Hare Krishna Mathaji. Mathaji, நீங்க மியூட் ஆயிட்டீங்க Mathaji. உங்க வாய்ஸ் கேட்கலங்க Mathaji. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. என்னோட ஸ்லைடு மூவ் ஆகுது தெரியுதுங்களா? தெரியுது Mathaji. மூவ் ஆகுது Mathaji. ஓகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமின்நிதி நாமினி. நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணி निर्विशेषाय शून्यवादी पाश्चात्य देश तारिणी. जयो श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. வெல்கம் எவ்ரிபடி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யா சாப்டர் 15. இங்க வந்து எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் ஆத்மா ராமா வேர்ஸ். நம்மளோட ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்து நம்ம ஆத்மா ராமா வேர்ஸ் வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்றாரு நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இஸ்கான் பெங்களூரு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா மந்திர் சார்பாக அனைத்து பக்தர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம நம்மளோட ராதா கோவிந்தாவோட பிளெஸிங்ஸ் எடுத்துக்கலாம், ஸ்ரீலா பிரபுபாதாவோட பிளெஸிங்ஸ் எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வேர்ஸ் 6. இன்னைக்கு நம்மளோட சாப்டர் வந்து கொஞ்சம் லாங்கான சாப்டருங்கிறதுனால நம்ம இன்னைக்கு வந்து வேர்ஸ் 6 மட்டும் தான் பார்க்க போறோம். நயனம் கலதஸ்ருதாரயா வதனம் கத்கதாருதயா கிரா புலகைர் நிஷ்சிதம் வபுகதா தவ நாம கிரஹணே பவிஷ்யதி. இந்த வேர்ஸ் 6ல சிக்ஷாஷ்டகம் வேர்ஸ் 6ல சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றார் அப்படின்னா, ஓ மை லார்ட், when will my eyes be decorated with tears of love flowing constantly when I chant your holy name. நான் உங்களோட ஹோலி நேம் வந்து ரிப்பீட்டடா சாண்ட் பண்ணும்போது எப்ப என்னோட கண்ணுல இருந்து தண்ணி வந்து, அதாவது கண்ணீர் வந்து தார தாரையா வந்து வரும். அது வந்து உண்மையான பக்தி வரும்போது தான் நம்மளோட கண்ணுல இருந்து தானா கண்ணீர் வரும் இல்லைங்களா? அது வந்து எப்ப வரும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். when will my voice choke up. அப்ப நம்ம வந்து ரொம்ப உண்மையான பக்தியில வந்து நம்ம மூழ்கி இருக்கிற போது நம்ம பேசுறது வந்து ஸ்ட்ரக் ஆகும், நம்மளால பேச முடியாது. நம்மளோட அந்த ஆனந்தத்துல வந்து நம்மளால பேச முடியாது, நம்மளோட வாய்ஸ் வந்து choke up ஆகும். when will the hairs of my body stand on end. என்னைக்கு வந்து என்னோட கையில இருக்கிறது full hair of my body அப்படியே எந்திரிச்சு நிற்கும், அது எப்ப நடக்கும்? மெய் சிலிர்க்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார் இந்த வேர்ஸ்ல. நம்ம வந்து ஏற்கனவே பார்த்திருக்கோம், நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு வந்து 48 இயர்ஸ் தான் அவர் வந்து வாழ்ந்தாரு. அவர் வந்து அதிகமா எந்த புக்ஸுமே எழுதல. அவர் வந்து இந்த சிக்ஷாஷ்டகம்ங்கிற ஒரு 8 வேர்சஸ் தான் வந்து சொல்லியிருக்கார். அதுலயே வந்து எப்படி வந்து ஒரு ஆள் வந்து பர்ஃபெக்டான ரினவுன்சியேஷன் வந்து அட்டைன் பண்றது அப்படிங்கிறது வந்து அந்த இதுலயே வந்து 8 வேர்சஸ்லயே அவர் வந்து கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நம்ம பார்த்திருக்கோம் ஆல்ரெடி. இன்னைக்கு நம்ம பார்த்தது வேர்ஸ் 6.
இதுல வந்து அவரு நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து மோஸ்டா வந்து புக்ஸ் எதுவும் எழுதல. அவர் வந்து நிறைய கான்வர்சேஷன்ஸ் வந்து நடத்தியிருக்காரு. இந்த கான்வர்சேஷன்ஸ் நடத்தின போது டிஃப்ரெண்ட் பீப்புள், அதாவது டிஃப்ரெண்ட் ஆச்சாரியாஸ் கிட்ட வந்து அவர் வந்து கான்வர்சேஷன் அதாவது பேசியிருக்காரு. இவர் பேசினது தான் நம்ம எல்லாமே அது எல்லாமே சேர்த்து வச்சு தான் நம்ம வந்து ஒரு சைத்தன்யா புக் அப்படின்னு அல்லது சைத்தன்யாவோட டீச்சிங்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? அவர் வந்து 24 இயர்ஸ் இருக்கும்போதே நம்ம சைத்தன்யா மகாபிரபு வந்து ரினவுன்சியேஷன் பாத்ல, அதாவது அவரோட எல்லா இதுமே வந்து விட்டுட்டார். அவரோட பாண்டேஜ் எல்லாமே விட்டுட்டு சந்நியாசம் பூண்டுட்டார். ஓகேங்களா? 24 இயர்ஸ்லயே. அப்ப அவரோட வயசு வந்து ரொம்ப சின்ன வயசு இல்லைங்களா? 24 இயர்ஸ்ங்கிறது வந்து ஜஸ்ட் ஒரு 2024ங்கும்போது அவர் எவ்வளவு யங்கா இருப்பார் அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும் இல்லைங்களா? 24 இயர்ஸ். அந்த டைம் வந்து அவர் வந்து ஒரு சந்நியாச வாசம் வந்து எடுத்துக்கிட்டார். ஓகேங்களா? அந்த டைம் அவர் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து பேசியிருக்கார். நிறைய பேருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் குடுத்திருக்கார். நிறைய பேர்கிட்ட இருந்து அவர் வந்து நிறைய வந்து படிச்சிருக்கார். அதெல்லாம் நம்ம வந்து எல்லாமே ரிலேட் பண்ணி வைக்கிறது நம்மளோட சைத்தன்யாவோட ஸ்டடீஸ்ல நம்ம பார்ப்போம். சர்வபௌம பட்டாச்சாரியா கிட்ட அவர் பேசும்போது டிவோஷனல் சர்வீஸ் பத்தி அவர் பேசியிருக்கார். அதை நம்ம நெக்ஸ்ட் ஸ்லைட்ல பார்ப்போம். காஷி மாயாவத சன்னியாசிஸ், பின்ன பிரகாஷ் நந்த சரஸ்வதி. இந்த பிக்சர்ல பாத்தீங்க அப்படின்னா இது வந்து நம்மளோட பிரகாஷ் நந்த சரஸ்வதி இங்க நிக்கிறவரு. இது வந்து நம்மளோட சைத்தன்யா மகாபிரபு. இவங்க 2 பேர் வந்து எதுல பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, அவங்களோட கான்வர்சேஷன் மெயின்லி வந்து இந்த ஹோலி நேம் சாண்ட் பண்றது பத்தி தான் இருந்தது. நம்ம பிரகாஷ் நந்த சரஸ்வதிக்கு வந்து சாண்டிங் பத்தி எல்லாம் அவ்வளோவா வந்து அதுக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவார். அப்ப நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து எப்படி சொல்லுவார் அப்படின்னா, இல்ல ஹோலி நேம் சாண்ட் பண்றதுனால நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவார். இதுல வந்து ஒரு கான்வர்சேஷன், அதாவது ஒரு கான்ஃபிளிக்ட் மாதிரி 2 பேர் வந்து அது நீ சொல்றதா கரெக்ட், நான் சொல்றதா கரெக்ட், அந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் நடந்தது. ஆனா லாஸ்ட் வந்து எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. நம்ம சைத்தன்ய மகாபிரபு சொல்ற மாதிரி ஹோலி நேம்ஸோட இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறது அவங்க ஒத்துக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து ராமானந்த ராய் கூட நடந்த கான்வர்சேஷன்ல தான் வந்து இதான் வந்து ராமானந்த ராயோட பிக்சர். ஓகேங்களா? அவர் கூட நடந்த கான்வர்சேஷன்ல சைத்தன்ய மகாபிரபு வந்து அவர்கிட்ட பேசினதுல வந்து நமக்கு வந்ததுதான் ரச தத்துவா. அவங்க வந்து பலவிதமான ரச பாவங்கள் அதெல்லாம் பத்தி பேசினாங்க. அப்ப நமக்கு வந்ததுதான் ரச தத்துவா. ஓகேங்களா? அதுல இருந்து கிடைச்சது. அதுக்கப்புறம் ஹரிதாஸ் தாக்கூர், நம்ம எல்லாரும் ஹரிதாஸ் தாக்கூர் பத்தி ஆல்ரெடி கேட்டிருக்கோம். அவர் வந்து ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப கான்ஸ்டன்டா வந்து சாண்ட் பண்ணிட்டே இருப்பாரு. எப்பவுமே வந்து சாண்ட் பண்ணிட்டே இருப்பாரு. ஹோலி நேமோட இம்பார்ட்டன்ஸ் வந்து வந்ததே வந்து ஹரிதாஸ் தாக்கூர் கிட்ட இருந்தான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். அவரோட பல ஸ்டோரிஸ் வந்து நம்ம வந்து பகவத்கீதாலே படிச்சிருக்கோம். பகவத்கீதா ஸ்லோகாஸ் வரும்போது நம்ம வந்து எக்ஸாம்பிளா படிச்சிருக்கோம். அவர் எப்பவுமே சாண்ட் பண்ணிட்டே இருப்பார். அவருக்கு வந்து நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்தது. எதுவுமே அவர் பொருட்படுத்தவே இல்ல. அந்த சாண்டிங்கோட பவர், அந்த சாண்டிங்கோட டிவினிட்டி என்ன அப்படிங்கிறது அவர் வந்து உலகத்துக்கே வந்து காமிச்சார் இல்லைங்களா? அவர்கிட்ட இருந்து நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு, நான் சொல்லியிருக்கேன், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சைத்தன்ய மகாபிரபு எல்லாருக்குமே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கல. அவர் நிறைய பேர்கிட்ட இருந்து படிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளோட ஹரிதாஸ் தாக்கூர் கிட்ட இருந்து அவர் ஹோலி நேமோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது படிச்சுக்கிட்டார். இதுதான் வந்து நம்மளோட ஹரிதாஸ் தாக்கூர் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து அவரை வந்து தூக்கிட்டு போறாரு. அது வந்து அவரோட லாஸ்ட் டே, அதாவது நம்மளோட ஹரிதாஸ் தாக்கூரோட லாஸ்ட் டேல வந்து சைத்தன்ய மகாபிரபுவே வந்து சமாதி இதுல வந்து கொண்டு போகிறார். அதுதான் அந்த பிக்சர் தான் அது. நெக்ஸ்ட் வந்து நம்ம ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி பத்தி கேள்விப்பட்டிருப்போம். நம்ம ரூப கோஸ்வாமி வந்து பக்தி ரசாமிருத சிந்து பத்தி நம்ம படிச்சிருக்கோம். நெக்டர் ஆஃப் டிவோஷன் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? இதுல வந்து ரூப கோஸ்வாமி கிட்ட வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து ஒரு 10 டேஸ்க்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேஸ் பண்ணி தான், இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து ஒரு மெயினான ஒரு பாயிண்ட்ஸா வச்சுதான் அவர் வந்து மோஸ்ட் ஆஃப் த புக்ஸ் வந்து எழுதியிருக்காரு நம்மளோட ரூப கோஸ்வாமி. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது சனாதன கோஸ்வாமி. அவர்கிட்ட வந்து 3 months அவர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாரு. நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து சனாதன கோஸ்வாமி கிட்ட 3 months வாரணாசியில வச்சு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாரு. ஓகேங்களா? மெயின்லி அவர் வந்து இந்த கான்வர்சேஷன்ஸ் பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் நம்மளோட சிக்ஷாஷ்டகம் வந்து எழுதியிருக்கார். அது வந்து சொல்லியிருக்கார்.
ஓகேங்களா. அது இல்லாம அவர் வந்து அதிகமா புக்ஸ் எதுவுமே எழுதுனது இல்ல. அப்ப இதெல்லாம் தான் அவர் வந்து இவங்க 6 பேர் கிட்ட தான் முக்கியமா வந்து கான்வர்சேஷன்ஸே வந்து பண்ணியிருக்காரு. இப்ப நம்ம பார்க்க போறது வந்து சர்வபௌம பட்டாச்சார்யா கிட்ட அவர் நடத்தின கான்வர்சேஷன் பத்தி நம்ம கொஞ்சம் பார்க்க போறோம். அதுக்கப்புறமா தான் இந்த ஆத்மாராமா வேர்ஸ் பத்தி நம்ம போறோம். ஓகேங்களா. இந்த ஆத்மாராமா வேர்ஸ்ங்கிறது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான வேர்ஸ். ஓகேங்களா. இந்த ஆத்மாராமா வேர்ஸ் வந்து நம்மளோட சர்வபௌம பட்டாச்சாரியா இருக்காருங்களா, அவர் வந்து ஒரு ஸ்காலர், ஒரு லேர்ன்ட் ஸ்காலர். அவர்கிட்ட அவர் வந்து ஒரு கிரகஸ்தா. அவர் வந்து வீட்ல ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட தான் இருந்தாரு. இங்க இருக்காரு பாத்தீங்களா, இங்க ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு சந்நியாச உடை அணிஞ்சிருக்காரு. ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து கிரகஸ்தா, சந்நியாசர் இல்ல, அவர் கிரகஸ்தா. அவர் வந்து ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு வந்து ஜெகநாத் டெம்பிள் முன்னாடி வந்து இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லி அவர் வந்து அந்த பக்தி இதுல வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த டைம் வந்து நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு வந்து அன்கான்ஷியஸ் ஆயிட்டாரு. அதாவது அவ்ளோ அந்த பக்தியில மூழ்கி அவர் வந்து ஜெகநாதர வந்து அவ்ளோ அ பயங்கர டிவோஷனலா வந்து அவர் வந்து ஜெகநாதரையே திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது, அவர் அந்த பக்தியில மூழ்கி அன்கான்ஷியஸ் ஆயிட்டாரு. ஓகேங்களா. அந்த டைம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இங்க வந்து நெறைய காட்ஸ் இருந்தாங்க. அந்த காட்ஸ், அதாவது அந்த கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற காட்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவர வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து ஒரு குச்சி எடுத்துட்டு வந்து அடிக்க வந்தாங்க. ஓகேங்களா. அப்ப வந்து இதெல்லாமே வந்து நம்மளோட சர்வபௌம பட்டாச்சார்யா வந்து அவர் வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. இவரும் வந்து இந்த கோவில்ல வந்திருக்காரு. இந்த இது நடக்கும்போது, ரத யாத்திரை நடக்கும்போது, இவரும் வந்து அங்க வந்திருக்காரு. அந்த டைம் என்ன ஆகுது அப்படின்னா, இவர் வந்து வாட்ச் பண்றாரு. ஐயோ! என்ன இப்படி இதாகுதே! ஐயோ! இவ்ளோ உண்மையான பக்தியோட இவரு பண்ணும்போது, இவங்க வந்து அவங்கள அட்டாக் பண்ண வராங்களே அப்படின்னு சொல்லி இவரு வாட்ச் பண்றாரு. அப்ப இவரு வந்து ஸ்டாப் பண்றாரு. நீங்க வந்து அந்த மாரிலாம் பண்ணக்கூடாது. அந்த பையன கூட்டிட்டு வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்றாரு. இவரு ஏன் அத வந்து அவ்ளோ இதா டீப்பா பார்த்தாரு அப்படின்னா, அ நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு வந்து நான் சொன்ன மாதிரியே 24 இயர்ஸ் இருக்கும்போதே வந்து அவரு வந்து சந்நியாசம் பூண்டுட்டாரு. ஓகேங்களா. அப்ப அந்த ஒரு சின்ன வயசுல எப்படி வந்து ஒரு சந்நியாச வாழ்க்கை வாழ முடியும்? எப்படி அதுவும் இல்லாம நம்மளோட சைத்தன்ய மகாபிரபுவோட க்ளோ, சைத்தன்ய மகாபிரபுவோட ஸ்கின்னோட க்ளோ பத்தியெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். நம்ம ப்ரீவியஸ் சாப்டர்ஸ்லலாம் பார்த்திருக்கோம். அவர் ரொம்ப அழகானவரு. கோல்டன் கலர்ல இருப்பாரு. அப்படியெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இவ்ளோ அழகான ஒரு பையன் எப்படி 24 வயசுலயே வந்து சந்நியாச வாழ்க்கைக்கு போக முடியும்? அப்படியெல்லாம் சொல்லி சர்வபௌம பட்டாச்சார்யா வந்து திங்க் பண்றார். இவர பார்த்துட்டு. ஓகேங்களா. அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, ஐயோ! இவ்ளோ சின்ன வயசுல சந்நியாசம் பூண்றதுன்னா என்னது? நம்ம எல்லா சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணணும். ஆ நமக்கு வந்து எந்த ஈடுபாடும் இருக்கக்கூடாது. ஃபேமிலி, ஃபிரெண்ட்ஸ், ரிலேஷன்ஷிப் ஒண்ணுமே இருக்கக்கூடாது. அந்த மாரி நம்ம வந்து எல்லா சென்சஸையும் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அப்படி வந்து ஒரு 24 இயர்ஸ் பாய்க்கு பண்ண முடியுமா? அப்படிங்கிற ஒரு டவுட்ல வந்து இவர் ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காரு. அதுவும் இவ்ளோ அழகான பையன், இவ்ளோ அட்ராக்டிவா இருக்கிற பையன் இப்படி பண்ண முடியுமா? அப்படின்னு சொல்லி இவர் வாட்ச் பண்ணும்போது தான் இதெல்லாம் நடந்தது. அப்ப வந்து இந்த காட்ஸ் எல்லாம் வந்து நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு வந்து சர்வபௌம பட்டாச்சாரியாவோட வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. அங்க வந்து இவருக்கு வந்து கொஞ்சம் ஃபுட் எல்லாம் குடுத்து, அவருக்கு வந்து அந்த அன்கான்ஷியஸ்னஸ்ல இருந்து திருப்பி கொண்டு வர வச்சுடுறாங்க. அ அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இவரு வந்து இவர்கிட்ட பேசுறார். நம்ம சைத்தன்ய மகாபிரபு கிட்ட சர்வபௌம பட்டாச்சார்யா வந்து பேசுறார். "என்ன தம்பி, உங்களுக்கு வந்து இந்த வயசுலயே இப்படி சந்நியாசம் எல்லாம் எடுத்திருக்கீங்க. எப்படி உங்கனால இது முடியுது?" அப்படிலாம் சொல்லி பேசுறாரு. அதுக்கப்புறம் அவரு சொல்றாரு, "எனக்கு தெரிஞ்சது ஏதாவது வந்து உங்களுக்கு நான் சொல்லி தரேன். நீங்க கவனமா கேளுங்க" அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப வந்து சைத்தன்ய மகாபிரபுவும், "ஓகே, நான் வந்து லிசன் பண்றேன்னு" சொல்லிட்டு அவரு லிசன் பண்றாரு. 7 நாள் தொடர்ந்து 7 நாள் கன்டினியூஸா அவர் வந்து வேதாந்த சூத்ரால இருக்கிற வேர்ஸஸ் எல்லாம் வந்து சர்வபௌம பட்டாச்சார்யா வந்து சைத்தன்ய மகாபிரபுக்கு வந்து எடுத்து சொல்றாரு. 7 நாள் கன்டினியூஸா அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. வேதாந்த சூத்ரா பத்தி ஒவ்வொரு எக்ஸ்பிளனேஷனா அவர் வந்து குடுத்துட்டு இருக்காரு. நம்ம சைத்தன்ய மகாபிரபு ஒண்ணுமே பேசல. அமைதியா உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்காரு. எல்லாமே கேட்டுட்டு இருக்கார். ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறார். ஏதாவது டவுட் இருக்குன்னா அதுவும் கேட்க மாட்டேங்கிறார். பேசாம அமைதியா உட்கார்ந்திருக்காரு. இப்ப நம்ம எல்லாம் உட்கார்ந்திருக்கோம் இல்லையா? அந்த மாரி அமைதியா உட்கார்ந்திருக்கார். அ அப்ப வந்து என்ன ஆகுது அப்டின்னா, ம் என்னடா இவரு ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிறாரேன்னு இவருக்கு வந்து சடனா ஒரு டவுட் ஆயிடுச்சு. இந்த பையனுக்கு நான் சொல்றதெல்லாம் புரியுதான்னு தெரியலையே! அப்டின்னு சொல்லி இவரு என்ன பண்ணிடுறார், இந்த வேதாந்த சூத்ரா சொல்றத அப்டியே ஸ்டாப் பண்ணிட்டு, அ உங்களுக்கு நான் ஏதோ சொல்றது புரியுதுங்களா? அப்டின்னு கேட்கிறாரு. அப்ப அவரு சொல்றாரு, "எனக்கு ஒண்ணுமே புரியல" அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவருக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுது. அப்ப இவரு கேட்கிறாரு, "ஏங்க ஏதாவது புரியலன்னா நீங்க வந்து டவுட் கேட்கணும்.
எனக்கு புரியலைங்க, ஒரு டைம் கூட சொல்லுங்க அப்படின்னு வந்து நீங்க வந்து டவுட் கேட்கணும். இல்லன்னா புரிஞ்சதுன்னா ஏதாவது புரிஞ்ச மாதிரி ஒரு பாவமாவது காட்டணும். நீங்க ஒண்ணுமே பண்ணாம இப்படியே கேட்டுட்டே இருக்கீங்களே, நான் வந்து என்ன நினைச்சுக்கிறது? புரியலன்னா நீங்க எங்கேயாவது நிறுத்தி என்கிட்ட கேட்டுருக்கணும்ல. நான் இவ்ளோ நாளா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஒண்ணுமே சொல்லல நீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்கிறார். அப்ப நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், "நீங்க சொன்னது எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு எப்படி தோணுதுன்னா, நீங்க சொன்ன வேர்ஸஸ் அந்த வேதாந்த சூத்ரால இருக்கிற வேர்ஸஸ் எல்லாம் இருக்கு இல்லீங்களா? இந்த ஸ்லோகாஸ் எல்லாம் வந்து எனக்கு கிளியரா புரியுது. ஆனா, அதுக்கு நீங்க சொல்ற எக்ஸ்ப்ளனேஷன் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கு. சிம்பிளாவே நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க. பயங்கரமா எக்ஸ்ப்ளைன் பண்றீங்க. அது எப்படி இருக்குன்னா, ஒரு ஒளிமயமான சூரியன கருத்த மேகம் கொண்டு அடைக்கிற மாரி இருக்கு. ஒரு பிளாக் கிளவுட்ஸ் வந்து இந்த சூரியனையே வந்து கவர் பண்றது. சூரியன்ங்கிறது என்னது? பிரகாசமானது. அதிலிருந்து வர ஒளி மாரி இந்த வேதாந்த சூத்ராலருந்து வர வேர்ஸஸ்லருந்து வர மீனிங் வந்து கிளியரா எல்லாருக்குமே புரியுது. எல்லாருக்குமே தெரியுது. ஆனா நீங்க வந்து ஏன் இவ்ளோ டீட்டெயில்டா, டெப்த்தா மீனிங் குடுத்து அத வந்து இவ்ளோ காம்ப்ளிகேட்டட் பண்றீங்கன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிடுறாரு சைத்தன்ய மகாபிரபு. இது கேட்டோனே சர்வபௌம பட்டாச்சாரிக்கு வந்து ஷாக் ஆயிடுது. "என்னப்பா தம்பி சொல்ற?" அப்படின்னு சொல்லி அவரு கேட்கிறாரு. அ இப்ப வந்து நம்ம சர்வபௌம பட்டாச்சாரியா யாரு அப்படிங்கிறது பார்க்கலாம். அவர் வந்து ஒரு கிரகஸ்தா அப்படின்னு நம்ம சொன்னோம். அ ஒரு சந்நியாசி, அதாவது எந்த சந்நியாசியா இருந்தாலும் இவர்கிட்ட வந்து வேதாந்த சூத்ரா பத்தி படிப்பாங்களாமா. ஏன்னா, அவர் அவ்ளோ பெரிய கிரேட் ஸ்காலர். அவருக்கு அவ்ளோ அறிவு இருக்கு. அவருக்கு அவ்ளோ அவரு படிச்சிருக்கார். அவ்ளோ அவருக்கு தெரியும். அது இல்லாம அவர் வந்து ஒரு கிரகஸ்தா. ஒரு கிரகஸ்தனா இருந்து இவ்ளோ அவர் படிச்சிருக்காரு. இவ்ளோ வந்து டைம் அதுக்கு வேண்டி ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கிறது ஒரு அதிசயமான ஒரு திங். இல்லைங்களா? இவர்கிட்ட வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு சொல்ட்டார். "நீங்க சொன்னது ஒண்ணுமே புரியல" அப்படின்னு சொல்ட்டாரு. கிளியரா சொல்ட்டாரு. "ஒண்ணுமே எனக்கு புரியலைங்க. அந்த வேர்ஸாவது எனக்கு புரியுது. நீங்க சொன்ன மீனிங் சுத்தமா எனக்கு புரியல" அப்படின்னு சொல்ட்டாரு. "அது வந்து நீங்க காம்ப்ளிகேட் பண்றீங்க" அப்படின்ட்டு. அப்ப அது சொன்னோன தான் நம்ம சர்வபௌம பட்டாச்சார்யா வந்து ஆத்மா ராமா வேர்ஸ் இருக்கு இல்லைங்களா? அத வந்து அதோட அந்த வேர்ஸ்ல இருக்கிற ஒவ்வொரு வேர்டுக்கும் இவர் வந்து 9 டிஃபரண்ட் டைப்ஸ் ஆஃப் மீனிங் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றார். ஆத்மா ராமா வேர்ஸ்ங்கிறது நம்ம ஸ்ரீமத் பாகவதம்ல இருக்கிற ஒரு இம்பார்ட்டன்ட்டான ஒரு வேர்ஸ். ஓகேங்களா? அந்த அந்த வேர்ஸ வந்து அந்த வேர்ஸ்ல இருக்கிற ஒவ்வொரு வேர்டுக்கும் டிஃபரண்டான மீனிங்ஸ் குடுத்து 9 வித்தியாசமான வகை மீனிங்ல வந்து சர்வபௌம பட்டாச்சாரியா கிளியரா ஆத்மாராமா வேர்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். அப்ப நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்றார், "நான் இதே வேர்ஸ நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். நீ இப்ப கேளுங்க. நான் சொல்றது அப்ப உங்களுக்கு வந்து புரியுதான்னு பார்க்கலாம்" அப்படின்னு சொல்லிட்டு, இவர இதை விட சிம்பிளா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்லி, இவரு எக்ஸ்பிளைன் பண்ண ஸ்டார்ட் பண்றார். ஒரு 95 டேஸ்க்கு கன்டினியூஸா எக்ஸ்பிளைன் பண்றார். எப்படி அப்படின்னா 18 டிஃபரண்ட் வேஸ்ல எக்ஸ்பிளைன் பண்றார். அவர் வந்து 9 விதமா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஒவ்வொரு வார்த்தைக்கும் 9 விதமான அர்த்தங்கள் அ சொல்லி அந்த வேர்ஸ வந்து 9 விதமா எக்ஸ்பிளைன் பண்ணாரு நம்ம சர்வபௌம பட்டாச்சார்யா. ஆனா நம்ம சைத்தன்ய மகாபிரபு என்ன சொன்னாருன்னா, அதே வேர்ஸ 18 வகையா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. 18 வேற வேற மீனிங்ஸ். இவர் சொன்ன ஒரு மீனிங்குமே அவர் எடுத்துக்கல. இவர் சொன்ன ஒரு 9 விதமான மீனிங்ஸ் இவர் சொன்னார். அந்த 9 விதமான மீனிங்ல இருந்து ஒரு மீனிங் கூட இவர் எடுக்கல. ஒரு அர்த்தம் கூட எடுக்கல. இவர் இவர் 18 வகையான வேற வேற 18 வகையான அர்த்தங்கள் எடுத்து இத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். அப்ப வந்து நம்ம சர்வபௌம பட்டாச்சாரியா வந்து ஷாக் ஆனார். ஐயோ! நான் தெரியாம சொல்ட்டேன். நீங்க ஒரு சின்ன பையன்னு நெனச்சு, உங்கள நான் வந்து என்ன சொல்றது? அண்டர் எஸ்டிமேட் பண்ட்டேன். என்ன மன்னிச்சுருங்க அப்படின்னு சொல்லி அவரு வந்து சொல்றார். நீங்க யாருன்னு சொல்லுங்க அப்படிங்கிறார். அப்ப வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து அந்த டைம் வந்து தரிசனம் குடுக்குறார். ஓகேங்களா? அந்த டைம் வந்து அவருக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து ஒரு 400 ஃபார்ம் ஆஃப் கிருஷ்ணா அண்ட் 200 ஃபார்ம் ஆஃப் கிருஷ்ணாவோட தரிசனம் குடுக்குறார். நான் வந்து கிருஷ்ணர் தான். நான் வந்து விஷ்ணுவோட அவதாரம் தான் சொல்லி 400 ஃபார்ம் குடுக்குறார். ஒரு அழகான புல்லாங்குழல் புடிச்ச கிருஷ்ணனும் அதுல தெரியுது. அப்ப அவரு சொல்றார், "நான் வந்து கிருஷ்ணரோட அவதாரம் தான்" அப்படிங்கிற இது வந்து அந்த தரிசனம் வந்து அவரு வந்து நம்ம சர்வபௌம பட்டாச்சாரியாக்கு வந்து குடுக்குறார். அப்ப நம்ம சர்வபௌம பட்டாச்சாரியா வந்து அவரோட கால்ல விழுந்து நமஸ்கரிக்கிறார். எஸ், நம்மளும் ப்ரே பண்ணிக்கலாம். எஸ், அவர் நமஸ்கரிக்கிறார். இப்ப இந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து நடந்தத நம்ம சனாதன கோஸ்வாமி கேட்டிருக்காரு. ஓகேங்களா? இப்ப நம்ம சனாதன கோஸ்வாமி வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு இப்ப 3 பிக்சர் இப்ப ஒரு பிக்சர் வந்திருக்கு இல்லைங்களா? அதுல பார்க்கிறது வந்து சனாதன கோஸ்வாமி. அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிக்கிறார். அவர் வந்து கேட்கிறார், "நீங்க சர்வபௌம பட்டாச்சாரியாக்கு வந்து 18 வகையான மீனிங்ஸ் குடுத்தீங்களாமே, அது எனக்கும் நீங்க சொல்லுங்க. எனக்கு கேட்கணும்னு ஆசையா இருக்கு" அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு
சனாதன கோஸ்வாமிக்கு ஆத்மாராமா வேர்ஸ் பத்தி சொல்ல போறாரு. அதுதான் நம்ம இன்னைக்கு சாப்டர் 15ல பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யால பார்த்தோம்னா சாப்டர் 3ல இருந்தே வந்து டீச்சிங்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் டு சனாதன கோஸ்வாமி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து கொடுத்துட்டு இருக்கார். இன்னைக்கு நம்ம பார்க்கறது வந்து ஆத்மாராமா வேர்ஸ்ல இருக்கிற மீனிங்ஸ் வந்து எப்படி எல்லாம் சொல்ல போறார் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்ப வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்ற, அவர் எப்பவுமே ஹம்பிளானவர், எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைச்சுக்க மாட்டார், ரொம்ப ஹம்பிளானவர். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா he is humble like a tree. நம்ம பார்த்திருக்கோம் சிக்ஷாஷ்டகம் 3rd verse நம்ம பார்த்திருக்கோம், we have to be humble like a tree அப்படின்னு சொல்லியிருக்கார். ரொம்ப ஹம்பிள்னா என்ன சொல்றது, டவுன் டு எர்த். அவர் வந்து நீங்க என்ன சொன்னாலும் வந்து ரொம்ப பொலைட்டா வந்து இது பண்ணிப்பார். ஓகேங்களா? அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கிறவர். அவர் உடனே சனாதன கோஸ்வாமி கிட்ட சொல்றார். சனாதன கோஸ்வாமி ஆக்சுவலா வந்து என்னன்னா, நான் என்ன அவர்கிட்ட சொன்னேன்னு எனக்கே ஞாபகம் கிடையாது. அவர் சர்வபௌம பட்டாச்சாரியா வந்து 9 விதமான மீனிங் சொன்னார். அந்த டைம் எனக்கு வந்து 18 விதமான மீனிங் ஞாபகம் வந்துச்சு, அதை நான் சொன்னேன். இப்ப எனக்கு ஒண்ணுமே ஞாபகம் கிடையாது, எதுவுமே ஞாபகம் இல்லை, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. அன்னைக்கு ஏதோ சொன்னேன், அன்னைக்கு அவர் ஏதோ என் கூட இருந்தார், அவருக்கு வந்து அதிகமான ஞானம் இருக்கு, அவருக்கு அதிகமான அறிவு இருக்கு, அவர் என் கூட இருந்ததுனால எனக்கு வந்து ஏதாவது வந்து அவர் சொல்லும் போது எனக்கு வந்து சொல்றதுக்கு என்னோட மைண்ட்ல இருந்து நிறைய திங்ஸ் வந்து வந்தது. அது எப்படி வந்ததுன்னு எனக்கே தெரியாது, நான் எனக்கு இப்ப வந்து எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இப்ப வந்து சனாதன கோஸ்வாமி இவ்வளவு ஆர்வமா கேட்கறதுனால சில டைம்ஸ் எனக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்ப என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஸ்ரீமத் பாகவதம்ல அந்த வேர்ஸ், ஆத்மாராமா வேர்ஸ், அந்த இம்பார்ட்டன்டான வேர்ஸ் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். சுதௌ வாச்ச ஆத்மா ராமஸ்ச முனயோ நிர்க்ரந்தாபி உருக்ரமே குர்வந்தி அஹைது கிம் பக்திம் இதம் பூதா குணோ ஹரிஹி. ஆத்மா ராமஸ்ச முனயோ நிர்க்ரந்தா அபி உருக்ரமே குர்வந்தி அஹைது கிம் பக்திம் இதம் பூதா குணோ ஹரிஹி. இதுல வந்து 11 வேர்ட்ஸ் இருக்கு, 11 வேர்ட்ஸ் இருக்கு இதுல, இந்த வேர்ஸ்ல. இது வந்து சுத்த முனிவர் வந்து சொல்ற வேர்ஸ் தான் இது. ஓகேங்களா? நம்மளோட ஸ்ரீமத் பாகவதம்ல ஃபர்ஸ்ட் கேண்டோ 7th chapter 10th verse தான் இது. அதுல வந்து சுத்த முனிவர் வந்து இந்த வேர்ஸ் வந்து சொல்றார். அப்ப நம்மளோட பிரபுபாதா வந்து இதோட டிரான்ஸ்லேஷன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். யாராவது ஒருத்தங்க டிரான்ஸ்லேஷன் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mathaji. Hare Krishna Mathaji. Suda Goswami said, all different varieties of Atma Ramas, those who take pleasure in the Atma are spirit self. The path of self-realization, though freed from all kinds of material bondage, desire to render unalloyed devotional service unto the personality of Godhead. This means that the Lord possesses transcendental qualities and therefore can attract everyone, including liberated souls. Hare Krishna Mathaji. Hare Krishna Mathaji. ஓகே, இதுல வந்து ஆக்சுவலா நம்ம ஸ்ரீமத் பாகவதமோட அந்த சாப்டர் கேண்டோ 1 chapter 7 verse 10ல நம்மளோட ஸ்ரீலா பிரபுபாதா கொடுத்த டிரான்ஸ்லேஷன் வந்து இதுதான். நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஆத்மா ராமாஸ் இருக்காங்க. ஆத்மா ராமாஸ் அப்படின்னா யாரு? நம்ம வந்து நம்மளோட மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணவங்க, ஆத்மா ஆர் ஸ்பிரிட் செல்ஃப், அதோட பிளஷர் எடுத்துக்கிறவங்க, அதை வந்து என்ஜாய் பண்றவங்க. அவங்க வந்து எப்பவுமே செல்ஃப் ரியலைசேஷன் பார்த்து, செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்னா என்னது, அதாவது எப்பவுமே வந்து எனக்கு வேற நிறைய திங்ஸ் எல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து பகவான் மட்டும் போதும், எனக்கு பாண்டேஜ் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நடக்கிறவங்க, எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு வந்து பர்ஃபெக்ஷன் தான் வேணும் அப்படின்னு சொல்லி நடக்கிறவங்க கூட கிருஷ்ணரோட அழகை பார்த்தா அட்ராக்ட் ஆகி அவர்கிட்ட போய் டிவோட்டியா சேர்ந்துருவாங்க. அப்படிங்கறது தான் வந்து இதுல வந்து நம்மளோட ஸ்ரீலா பிரபுபாதா வந்து மீனிங் வந்து சொல்லியிருக்காரு. திஸ் மீன்ஸ் தட் லார்ட் possesses transcendental qualities. பகவானுக்கு இருக்கிற அவ்வளோ அழகுனால, அவ்வளோ டிரான்ஸ்டென்டல் குவாலிட்டிஸ்ங்கிறனால எல்லாருமே, யாரெல்லாம் வந்து எனக்கு எதுவுமே வேண்டாம், துறவு பூண்டவங்களும் என்ன பண்ணுவாங்க, எதுவுமே வேண்டான்னு இருக்கிறவங்களும் கிருஷ்ணரோட அழகை பார்த்தா அதுல அட்ராக்ட் ஆகி அதுல போயிடுவாங்க. அவங்க இப்ப எதுவுமே அட்ராக்ட் ஆகக்கூடாது இல்லைங்களா? துறவு பூண்டுறதுன்னா என்ன, சன்னியாசம் எடுக்கிறதுனா என்ன, எதை பார்த்தும் அட்ராக்ட் ஆகக்கூடாது. அதுதான் நம்ம வந்து துறவி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஆனா அவங்க கிருஷ்ணரோட அழகை பார்த்தா அட்ராக்ட் ஆயிடுவாங்க. அட்ராக்ட் ஆகி அவங்க ஈவன் இன்க்ளூடிங் லிபரேட்டட் சோல், யாருனாலும்
அவங்க வந்து கிருஷ்ணரை பார்த்தா அட்ராக்ட் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட ஆக்சுவல் டிரான்ஸ்லேஷன், ஸ்ரீமத் பாகவதம் வேர்ஸோட டிரான்ஸ்லேஷன். நம்ம சைத்தன்ய மகாபிரபு இத 61 டிஃப்ரெண்ட் வேஸ்ல நம்ம சனாதன கோஸ்வாமிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். அது எப்படி அப்படிங்கறத பார்க்க போறோம். ஆத்மா ராமஸ் ச முனையோ நிர்கிரந்தா அப்பி உருக்ரமே குர்வந்தி அஹை துக்கிம் பக்திம் இதம் பூதா குணோ ஹரிஹி. இதுல வந்து 11 வேர்ட்ஸ் அவங்க வந்து பிரிச்சிடுறாரு அவரு. ஆத்மா ராமா ச முனையோ நிர்கிரந்தா அப்பி உருக்ரமே குர்வந்தி அஹை துக்கிம் பக்திம் இதம் பூதா குணோ ஹரிஹி அப்படின்னு சொல்லி 11 வேர்ட்ஸா வந்து அவர் பிரிக்கிறார். ஓகேங்களா? இந்த வேர்ஸையே வந்து 11 வேர்ட்ஸ் மட்டும் அவர் தனித்தனியா எடுக்கிறார். இந்த ஒவ்வொரு வேர்டுக்கும் அவர் வந்து டிஃப்ரெண்ட் மீனிங்ஸ் வந்து கொடுக்க போறார். நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு சனாதன கோஸ்வாமிக்கு வந்து சொல்ல போறார். ஓகேங்களா? இப்ப அவர் கிளியரா சொல்லிட்டார், எனக்கு அன்னைக்கு சொன்னது எதுவுமே ஞாபகம் இல்லை, நான் 18 விதமா சொல்லியிருக்கேன், சர்வபௌம பட்டாச்சாரியா கிட்ட 18 விதமா சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது ஹிஸ்டரி ஸ்பேஸ்து. ஆனா எனக்கு தெரியாது, எனக்கு இப்ப எதுவுமே ஞாபகம் இல்லை, இப்ப எனக்கு மனசுல என்ன வருதோ அதுதான் நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லியே 61 டிஃப்ரெண்ட் டைப்பா அவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அது என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஆத்மா அப்படிங்கிறதுக்கு அவர் 7 விதமான மீனிங் கொடுத்திருக்காரு. பாடி, மைண்ட், அப்சல்யூட் ட்ரூத். இப்ப பாடி, நம்மளோட பாடி அப்படிங்கிறது எல்லாருக்கும் மீனிங் தெரியும். நம்மளோட சரீரம், மைண்ட் மனசு, இதெல்லாமே வந்து ஆத்மா தான். ஓகேங்களா? அப்சல்யூட் ட்ரூத், இது வந்து நடக்கும், இதுதான் என்னோட லிவிங் என்டிட்டி, ஸ்பிரிட், சோல், இதெல்லாமே வந்து அப்சல்யூட் ட்ரூத், இதெல்லாம் வந்து உண்மை அப்படிங்கிறது. அதே வந்து ஆத்மா தான். நேச்சுரல் கேரக்டரிஸ்டிக்ஸ், இப்போ ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து ஒவ்வொரு விதமான கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும். ஒருத்தங்க நல்லா பாடுவாங்க, ஒருத்தங்க நல்லா ஆடுவாங்க, ஒருத்தங்க நல்லா பேசுவாங்க, ஒருத்தங்க நல்லா ப்ரீச் பண்ணுவாங்க. இதெல்லாமே வந்து நேச்சுரலா வர கேரக்டரிஸ்டிக்ஸ், இதெல்லாமே ஆத்மா தான். ஃபர்ம்னஸ், நான் என்ன எடுத்தாலும் என்ன காரியம் செய்தாலும் அது ஃபர்மா எடுக்கணும், அது வந்து என்ன சொல்றது, ரெசல்யூட்டா இருக்கணும் அப்படிங்கிறது ஃபர்மன்ஸ், உறுதி, மன உறுதி. ஓகேங்களா? அதுதான் வந்து ஃபர்ம்னஸ். அதுவே வந்து ஆத்மாங்கிற வேர்டுக்கு மீனிங் தான். நெக்ஸ்ட் இன்டெலிஜென்ஸ், நமக்கு வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து ஒவ்வொரு விதமான அறிவு இருக்கும், அதுவும் வந்து ஆத்மா தான். என்டிவர் அப்படின்னா நமக்கு வந்து ஏதாவது ஒரு கோல் அச்சீவ் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும் இல்லைங்களா, நமக்கு ஒரு எய்ம் இருக்கும். நான் வந்து இந்த கோல் வந்து அச்சீவ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் இருக்கும். அந்த என்டிவர் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுறது, ஒர்க் ஹார்ட் டு அச்சீவ் தட் கோல். நம்ம ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றோம் ஒரு கோல் அச்சீவ் பண்ண, அந்த ஹார்ட் ஒர்க்கும் ஆத்மா தான். ஓகேங்களா? இது எல்லாமே இந்த 7 விதமான மீனிங், இந்த 7 விதமான அர்த்தங்களும் ஆத்மா என்கிற ஒரு வார்த்தைக்கு இருக்கு. சரிங்களா? இப்ப நம்ம ஆக்சுவலா நம்ம ஒரு டிக்ஷனரி எடுத்துட்டு ஒரு மீனிங் பாக்குறோம். சப்போஸ் நான் இந்த என்டிவர் அப்படிங்கிற வேர்டுக்கே வந்து மீனிங் பாக்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 மீனிங் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் நவுன், அப்புறம் வந்து ஃப்ரேஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஒரு சென்டென்ஸ் எல்லாம் கொடுத்து வச்சிருப்பாங்க. இப்படிதான் வந்து நம்மளோட இங்கிலீஷ் டிக்ஷனரியில எல்லாம் இருக்கும். சரிங்களா? இதே வந்து நம்மளோட சமஸ்கிருதத்துல வந்து எப்படி அப்படின்னா, ஒரு வேர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு வார்த்தைக்கு பலவிதமான ஸ்லோகமே எடுத்து அவங்க வந்து இந்த இடத்துல விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல இந்த ஸ்லோகத்துல வந்து இந்த மாதிரி வேர்டு வருது, அங்க வந்து இதுதான் அர்த்தம், இது வந்து கருட புராணத்துல இந்த அர்த்தத்துல இந்த வேர்டு வருது, அந்த ஸ்லோகம் சொல்லி அதுல வந்து இதுதான் வந்து அதோட மீனிங் அப்படின்னு சொல்லி ஒரு பர்பெக்ட் வந்து அப்படி நீளமா எக்ஸ்பிளைன் பண்ணிப்பாங்க. அப்படிதான் வந்து சமஸ்கிருத டிக்ஷனரியில இருக்கும். ஓகேங்களா? இப்ப இதுல வந்து 7 விதமான மீனிங் வந்து இந்த ஆத்மா அப்படிங்கிற வேர்டுக்கு வந்து நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு. ஆத்மா ராமஸ் அப்படின்னா, ஆத்மா ராமா அப்படின்னா யாருன்னா, who is the enjoyer of these things, இதெல்லாம் அனுபவிக்கிறவங்க, இதெல்லாம் வந்து சந்தோஷமா அனுபவிக்கிற ஆளுதான் வந்து ஆத்மா ராமா அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அடுத்தது முனையோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த முனை அப்படிங்கிறது யாரு? முனிவர்களை தான் முனையோ அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? இந்த முனிவர்ங்கிறது, இந்த முனையாக அப்படிங்கிறதுக்கு நிறைய விதமான அர்த்தங்கள் இருக்கு. நான் வந்து ரொம்ப வந்து தாட்ஃபுல்லா இருக்கேன் அப்படிங்கிறா, அது வந்து முனையாக தான். முனி, அது வந்து ஒருத்தங்க வந்து ரொம்ப தாட்ஃபுல்லா இருக்காங்க, அந்த ஆக்ஷன் வந்து ஒரு முனிவருக்கு சேர்ந்தது. கிரேவ் ஆர் சைலண்ட், அமைதியா இருக்கிறவங்க, இதெல்லாம் வந்து ஒரு முனி அப்படிங்கிற கேட்டகரியில சேர்ந்தது. செயின்ட் அப்படிங்கிற கேட்டகரியில சேர்ந்தது. ஓகேங்களா? ஏஸ்தட்டிக் அப்படின்னா என்ன, அசெட்டிக் அப்படின்னா என்னன்னா, ஒருத்தங்க பாத்தீங்கன்னா கடும் தவம் புரிவாங்க. அவங்க எல்லாம் வந்துட்டு அமைதியா இருந்து யார் கூடயுமே பேசாம, ஆகாரம் எதுவுமே எடுக்காம எப்பவுமே வந்து கடும் தவம் புரிவாங்க. அவங்களும் வந்து முனிவர்கள் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில வராங்க.
keeps great oaths. Example, Bhishma Dev. இப்ப நம்ம பீஷ்ம தேவ் பத்தி பார்த்திருப்போம் மகாபாரதத்துல. அவர் வந்து குடும்பத்துல இருந்தார், ஒரு பெரிய குடும்பம். மகாபாரத குடும்பம்ங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பெரிய குடும்பம். அந்த குடும்பத்துல அவர் இருந்தாரு. ஆனா அவர் வந்து எப்படி இருந்தாரு, அவர் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கல. அவர் எப்படி இருந்தாரு, ஒரு கிரகஸ்த தான் அவரு. ஆனா அவருக்கு வந்து ஃபேமிலி எல்லாம் கிடையாது. அவர் வந்து ஒரு இண்டிவிஜுவல், ஒரு சன்னியாசி மாதிரியே இருந்தாரு. அவர் வந்து என்ன சொல்றது, அவர் வந்து எதுவுமே எனக்கு வேணும், எனக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி வாழணும், எனக்கு இந்த ராஜா பதவி வேணும், அந்த மாதிரி எல்லாம் அவர் வந்து ஆசைப்படவே இல்லை. அவரோட அப்பாக்கு கொடுத்த வாக்கு, அவரோட அம்மாக்கு கொடுத்த வாக்கு, அதை வந்து அவர் வந்து அந்த வாக்கையே வந்து மனசுல வந்து திருட நிச்சயமா வச்சு அவர் வந்து வாழ்ந்தாரு லைஃப் லாங். சாகிற வரைக்கும் அவருக்கு அவ்வளவு பெரிய குடும்பம் இருந்தது. எல்லா குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபேமிலி மெம்பர்ஸை என்ஜாய் பண்றாங்க. ஆனா அவர் வந்து அந்த வாக்கு, இந்த கொடுத்த வாக்கை காப்பாத்தணும்னு அவர் அவ்வளோ ரினவுன்ஸ்டா இருந்தார். அந்த ஃபேமிலிலேயே வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபுட் எல்லாம் இருக்கும், டிஃப்ரெண்ட். அவர் ஒரு கிங்டம்ல இருந்தார். அப்ப அவருக்கு வந்து எல்லா அவைலபிலிட்டிஸும் இருக்கு, எல்லாமே இருக்கு. விமன், ஃபுட், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் என்னெல்லாம் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் என்னெல்லாம் இருக்கோ, கண்ணு, வாய், இதை பாக்குறது என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே அவருக்கு இருக்கு. அவர் வாழ்ந்தது ஒரு கிங்டம். ஆனா அங்க இருந்தும் அவர் எப்படி இருந்தாரு, அவரோட மனசு அப்படியே உறுதியா வச்சிருந்தாரு. எதனால, அவர் கொடுத்த வாக்க வந்து காப்பாத்தணுங்கிறனால. அவர் யாரையுமே கல்யாணம் எல்லாம் பண்ணல, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு அவரோட வாக்கு காப்பாத்துறக்க. அவர் வந்து முனிதான், ஒரு முனையார் தான். நெக்ஸ்ட், இன் ரினவுன்ஸ்ட் ஆர்டர், யாரெல்லாம் வந்து எதுவுமே வேண்டாம் நம்ம துறவு பூண்டு இருக்கோமோ அவங்களும் வந்து ஒரு முனி அப்படிங்கிற கேட்டகரியில தான் வராங்க. செயின்ட் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு முனிவர். அவங்களும் வந்து முனையகா அப்படிங்கிறதுக்கு இவ்வளோ டிஃப்ரெண்ட் மீனிங்ஸ் இருக்கு. இதெல்லாமே வந்து இந்த எல்லா அர்த்தமும் வந்து நம்ம சைத்தன்யா மகாபிரபு ஜஸ்ட் ஒரு வேர்டு முனையகாக்கு கொடுக்குறாரு. ஓகேங்களா. நெக்ஸ்ட், அப்பி அப்படின்னா இன்ஸ்பைட் ஆஃப், அதாவது இது மாத்திரம், அதாவது இது மட்டும் அல்லாமல் அப்படிங்கிற ஒரு ஃப்ரேஸ்க்கு தான் நம்ம வந்து அப்பி அப்படிங்கிற வேர்டு சான்ஸ்கிரிட்ல யூஸ் பண்றோம். ச அப்படின்னா ஆல்சோ, இதுவும் கூடி அப்படிங்கிறதுக்கு. ஓகேங்களா. நிர்கிரந்தா. ஓகே, இந்த நிர்கிரந்தாங்கிற வேர்டுக்கு வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றாரு. ஓகேங்களா. 9 மீனிங் கொடுக்குறாரு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். கிரந்தா அப்படின்னா ஒரு நாட். அதாவது நான் வந்து எனக்கு தெரியும் இந்த உலகம் வந்து பர்மனன்ட் கிடையாது. நான் இப்ப பகவத்கீதாலாம் படிச்சிருக்கேன், சாப்டர் 2 படிச்சிருக்கோம். சோல்ஸ் தான் நம்ம வந்து பாடி கிடையாது, வி ஆர் சோல்ஸ், வி ஆர் ஸ்பிரிட் சோல்ஸ், இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஆனாலும் நம்ம மனசுல ஒரு இது இருக்கு, என்னது, இது என்னோடது, இது நான் தான் இந்த வீட்டோட அதிகாரி, நான் என்னுடையது அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கு. அது வந்து ஒரு இக்னோரன்ஸ். ஓகேங்களா. இது வந்து மெட்டீரியல் நாட்ஸ் ஆஃப் இக்னோரன்ஸ். அப்படின்னா எனக்கு வந்து இதனால வர ஒரு அட்டாச்மெண்ட். இப்ப நான் வந்து ஒரு லேப்டாப் முன்னாடி வச்சிருக்கேன். இந்த லேப்டாப் வந்து என்னோடது அப்படிங்கிற ஒரு இது, இந்த லேப்டாப் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பாசமா இருக்கும். இந்த லேப்டாப் ஒன்றும் ஆகக்கூடாது, யாரும் தொடக்கூடாது, அந்த மாதிரி இந்த லேப்டாப் மேல நான் ரொம்ப பர்சனலா கேர் கொடுத்துட்டே இருப்பேன். இது வந்து ஆக்சுவலா என்னது, இக்னோரன்ஸ். இது வந்து ஒரு பொருள், இது எப்ப வேணாலும் கெட்டு போகலாம். ஆனா அது வந்து என்னோட மைண்டுக்கு போகுது, ஐயோ இது என்னோட லேப்டாப் அப்படி சொல்லி ரொம்ப அதோட கனெக்டடா இருப்பேன். இதுதான் வந்து மெட்டீரியல் நாட் ஆஃப் இக்னோரன்ஸ். அதுதான் வந்து கிரந்தா அப்படிங்கிற வேர்டுக்கு தான் இப்ப நான் மீனிங் சொல்லிட்டு இருக்கேன். லிபரேஷன் பத்தி நான் நிர்கிரந்தா பத்தி நான் சொல்லல, கிரந்தா அப்படிங்கிற வேர்டுக்கு தான் மீனிங் சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இருப்பாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட், நோ நாலேஜ், இல்லிட்ரேட், இவங்க எல்லாருமே வந்து இதெல்லாமே வந்து நிர்கிரந்தா. ஓகேங்களா. இப்போ வந்து இந்த மெட்டீரியல் நாட்ஸ்ல இருந்து ரிலீஸ் ஆகுது, லிபரேட்டட் ஃப்ரம் மெட்டீரியல் நாட்ஸ் வந்து நிர்கிரந்தா. அப்படிங்கிறது ஆப்போசிட். ஓகேங்களா. இப்ப நெக்ஸ்ட் வந்து நம்ம பாக்குறது நோ நாலேஜ், அறிவில்லாய்மை, படிப்பறிவில்லாதமை. அதாவது படிப்பறிவுங்கிறது வந்து இந்த MBA MBBS அந்த டிகிரி அவங்க சொல்லலைங்க. நம்ம வந்து இந்த வேதாந்த சூத்ரா இதெல்லாம் வந்து நம்ம அதிகமா எக்ஸ்பிளைன் பண்ணாலும் நிறைய பேத்துக்கு வந்து அதை எடுத்துக்கவே முடியாது. அதை வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க அப்படியே சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து இல்லிட்ரேட்ஸ் தான். ஓகேங்களா. அவங்களுக்கு நோ நாலேஜ் அபவுட் எனி ஸ்பிரிச்சுவல் புக்ஸ். ஓகேங்களா. அந்த மாதிரி இருக்கிறவங்க. அப்புறம் லோ பாண்ட், மிஸ்பிஹேவ்ட், எப்பவுமே வந்து தப்பாவே முடிவு எடுக்கிறது. நான் வந்து இந்த வழியில போறதுதான் கரெக்டான வழின்னு எனக்கு தெரியும்,
ஆனாலும் நான் வந்து குறுக்கு வழியா சூஸ் பண்ணுவேன். எதுக்கு? சீக்கிரமா ரீச் ஆகுறதுக்கு. எனக்கு வந்து கஷ்டப்பட்டு படிச்சு எழுதினாதான், எக்ஸாம் எழுதினாதான் மார்க் கிடைக்கும்னு தெரியும். ஆனாலும் நான் என்ன பண்ணுவேன்னா, காப்பி அடிச்சுட்டு 100 மார்க்ஸ் வாங்கணும்னு ட்ரை பண்ணுவேன். இதெல்லாம் வந்து மிஸ்பிஹேவியர் அப்படின்னு சொல்றது. ஓகேங்களா? நான் அப்படி ட்ரை பண்ண மாட்டேன். ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஓகேங்களா? அதெல்லாம் மிஸ்பிஹேவியர். நெக்ஸ்ட் வந்து அன்ரெகுலேட்டட். நம்ம வந்து எவ்வளோ ரூல்ஸ், எவ்வளோ இது சொன்னாலும் முடி வெட்டிட்டு தான் ஸ்கூலுக்கு வரணும், நகம் கட் பண்ணிட்டு தான் ஸ்கூலுக்கு வரணும். என்ன சொன்னாலும் சில பசங்க கேட்கவே மாட்டாங்க. அவங்க ஹேர் அப்படி ஸ்டைலா கட் பண்ணி இப்படி எல்லாம் ட்ரிம் பண்ணி அப்படிதான் வருவாங்க. இது வந்து எப்பவுமே வந்து ரெகுலேஷனே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நோ ரெஸ்பெக்ட் ஃபார் வேதிக் லிட்ரேச்சர். நம்ம வந்து சாண்ட் பண்றவங்கள பார்த்தா, என்னப்பா எப்ப பார்த்தாலும் பீட்ஸ் வச்சு சாண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, ஒரு ரெஸ்பெக்டும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம பகவத்கீதா புக் வாங்கியிருக்கோம், கீதா ஜெயந்திக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு ஒரு 5-6 புக்ஸ் வாங்கியிருக்கோம். எதுக்குமா இதே புக்கு இவ்வளவு வாங்கி வச்சிருக்கேன், இப்படியே வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்டே கிடையாது. வேதிக் லிட்ரேச்சர், ஐயோ அது வந்து முக்கியமான புக்கு அப்படிங்கிற ஒரு ரெஸ்பெக்டே கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நிர்கிரந்தா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இத வந்து கேபிட்டலிஸ்ட் அப்படிங்கிற வேர்டு எதுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி நாலேஜ் இல்லாதனால இவங்க வந்து மெட்டீரியல் டிசையர்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து அதிகமா இருக்கும். இனி வந்து அதிகமா சம்பாதிக்கணும், அதிகமா சம்பாதிக்கணும், அதிகமா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். அப்ப வந்து அவங்க வந்து கேபிட்டலிஸ்ட் ஆயிடுறாங்க. கேபிட்டலிஸ்ட்னா என்னது? எப்பவுமே வந்து காசு சம்பாதிக்கிறதுக்காக அவங்க வந்து அவங்க மைண்ட் ஃபுல்லா அதே திங்கிங்ல தான் போயிட்டு இருக்கும். இதெல்லாம் இவங்க எல்லாரையுமே வந்து சைத்தன்ய மகாபிரபு என்னன்னு சொல்றார்? நிர்கிரந்தா அப்படின்னு சொல்லி சொல்றார். நெக்ஸ்ட் வந்து உருக்கிரமே. கிரமா அப்படின்னா நம்ம ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைக்கிறது. அதாவது நம்ம வந்து ஒரு டெசிஷன் எடுக்கிறோம். அந்த டெசிஷனுக்கு தான் நம்ம வந்து கிரமா அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இந்த கிரமா அப்படிங்கிறது இந்த ஸ்டெப் மாத்திரம் இல்ல. இது இல்லாம நம்ம வந்து ஒரு இதுக்காக நம்ம வந்து ஒரு ரெமெடியல் ஆக்ஷன் எடுக்கிறோம். இதுக்காக நம்ம ஒரு ரெமெடியல் ஸ்டெப் எடுக்கிறோம். இப்ப நான் வந்து இந்த மாதிரி வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். இதுல வந்து இந்த ஸ்லைட்ல வந்து இன்னி கொஞ்சம் பிக்சர்ஸ் இருந்தா இன்னி நல்லா இருக்குமே அப்படின்னு வந்து எனக்கு தோணுது. அப்ப நான் வந்து அடுத்த ஸ்டெப் எப்படி எடுக்கிறேன்? இனி அடுத்த பிரசன்டேஷன்ல இன்னி நிறைய பிக்சர்ஸ் போடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டெப் வந்து முன்னாடி முன்னாடி போறது. அதுதான் வந்து நம்ம கிரமா அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இது வந்து பவர் அப்படிங்கிறார், பொட்டன்சி அப்படிங்கிறார், சிஸ்டமேட்டிக் மெத்தட் அப்படிங்கிறார். அப்ப நம்ம வந்து ஒரு பிளான் இருக்கு. நம்ம அடுத்த ஸ்டெப் வந்து இப்படிதான் முன்னாடி போகணும் அப்படின்னு நமக்கு ஒரு பிளான் இருக்குன்னா, நம்ம அதுக்கு பேஸ் பண்ணி ஒரு சார்ட் பிளான் பண்ணுவோம். இப்படி பண்ணாதான் அது வந்து கரெக்டா வரும், இப்படி பண்ணாதான் அது கரெக்டா வரும் அப்படி சொல்லி நம்ம ஸ்டெப்ஸ் எல்லாம் போடுவோம். சிஸ்டமேட்டிக் மெத்தட் எல்லாம் ஃபாலோ பண்ணுவோம். இது எல்லாமே வந்து கிரமா அப்படின்னு சொல்லி நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு வந்து கிரமாங்கிற வேர்டுக்கு மீனிங் சொல்றாரு. அப்ப உருக்கிரமா அப்படின்னா என்னது? உருக்கிரமா அப்படின்னா அதிலேயே வந்து உன்னதமானது, இந்த கிரமாலேயே உன்னதமானதுதான் உருக்கிரமா, எக்ஸ்ட்ராடினரி. அதுதான் வந்து உருக்கிரமா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்மளோட வாமன அவதாரம் அப்படின்னு நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். நம்ம பலி மகாராஜா வந்து இருந்தார். அவருக்கு வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் கொடுக்கறதுல, அதாவது அவர் தான் பணக்காரர் அப்படிங்கலாம் இருந்தது. அவர் வந்து நிறைய தானம் தர்மம் பண்றதுல எல்லாம் பெரியவர், அப்படியெல்லாம் அவருக்கு மனசுல கர்வம் இருந்தது. இப்படியெல்லாம் வந்து நம்ம நிறைய பார்த்திருக்கோம். இதுல வந்து வாமன தேவ அவதாரம் வந்து கிருஷ்ணர் எடுத்தார். அதுல வந்து 3 ஸ்டெப்ஸ் தான் அவர் வச்சார் அப்படின்னு நம்ம எல்லாரும் பார்த்திருக்கோம். அதான் இவர் சின்ன பையனாச்சே, இவர் 3 அடி தானே கேட்கிறார், நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பலி மகாராஜா வந்து சொன்னப்போ அவர் வந்து ஈஸியா அந்த 3 ஸ்டெப் எடுத்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த 3 ஸ்டெப் எப்படி எடுத்தார்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல வந்து அவர் கீழே இருக்கிற இதெல்லாமே வந்து எடுத்துக்கிட்டார். கீழ இருந்த, அதாவது பாதாள உலகம், எல்லா எலிமெண்ட்ஸ் ஆஃப் த எர்த் அவர் வந்து எடுத்துக்கிட்டார். செகண்ட் ஸ்டெப்ல வந்து விண்ணுலகம், ஆல் அப்பர் லோகாஸ் எல்லாமே அவர் வந்து அளந்துட்டார். அடுத்த படியிலேயே வந்து அவர் அளந்துட்டார். எல்லாம் விண்ணுலகம், பிளானட்ஸ், ஆட்டம்ஸ் எல்லாமே அவர் வந்து அடுத்த படியில அவர் வந்து கால் வச்சுட்டார். அப்ப 3வது ஸ்டெப் தான் வந்து நம்ம பார்த்தோம். அவர் வந்து நம்மளோட பலி மகாராஜாவோட தலை மேல வைக்கிறது நமக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த பிக்சர்ல பார்க்கிறோம். அதுதான் வாமன தேவ அவதாரம் நம்ம எல்லாரும் பார்த்திருக்கோம். ஓகே, அந்த அவதாரம், அதாவது வாமன தேவாவை தான் எக்ஸாம்பிளா இந்த உருக்கிரமா அப்படிங்கிற வேர்டுக்கு நம்ம வந்து பார்க்கிறோம். சைத்தன்ய மகாபிரபு வந்து கோட் பண்றாரு. அந்த மாதிரி நம்ம பகவான் விஷ்ணுக்கு வந்து இந்த 3 அடியில, அதாவது அவரை மிஞ்சின சக்தி எதுவுமே கிடையாது. அவருக்கு வந்து இந்த ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் வந்து வைக்கும்போது சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் நம்ம வைக்கிறது, அவர் வந்து அந்த ஒரு ஸ்டெப்லயே அவர் வந்து உலகத்தையே அளந்தவர். ஓகேங்களா? அவர் தான் கிருஷ்ணர், அவர் தான் வாமன அவதாரம் எடுத்து வந்தார் அப்படிங்கிறது நம்மளோட ஸ்ரீமத் பாகவதத்துல ஒரு வேர்ஸ்ல இந்த எக்ஸாம்பிள் இருக்கு. இத வந்து நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு இந்த உருக்கிரமாங்கிற வேர்டுக்கு வந்து எக்ஸாம்பிளா வந்து சொல்றார். நம்மளோட வாமன தேவாக்கு லார்ட் உருக்கிரமான்னு ஒரு பேரும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார் இதனால.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற வேர்டு வந்து குர்வந்தி. குர்வந்தி அப்படின்னா யாருக்காவது ஏதாவது நம்ம செய்யறதுதான், டூயிங் சம்திங் ஃபார் அதர்ஸ். அந்த அதுக்கு தான் வந்து நம்ம இந்த குர்வந்தி அப்படிங்கிற வேர்டு வந்து நம்ம யூஸ் பண்றோம். இப்ப நம்ம வந்து ஒருத்தங்க வந்து நமக்கு வந்து நம்ம கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கறாங்க. அப்ப நம்ம வந்து அவங்களுக்கு வேண்டிய அந்த ஹெல்ப் வந்து பெர்ஃபெக்டான முறையில செய்யறது குர்வந்தி அப்படிங்கிற வேர்டோட மீனிங். ஓகேங்களா? அஹை துக்கிம். அஹை துக்கிம் அப்படின்னா பகவானுக்கு வேண்டி செய்யறது. நம்ம யாருக்காவது வேண்டி செய்யறது தான் வந்து குர்வந்தின்னு பார்த்தோம். அஹை துக்கிம் அப்படிங்கிறது பகவானுக்கு வேண்டி செய்யறது. ஓகேங்களா? குர்வந்தி அஹை துக்கிம்னா பகவானுக்கு வேண்டி நம்ம எல்லாம் என்ன செஞ்சாலும் அது நல்ல விதமா செய்யறது. அதுதான் வந்து குர்வந்தி அஹை துக்கிம். இப்ப நம்ம வந்து இந்த இது சொல்லும் போது நமக்கு வந்து 3 டிஃப்ரெண்ட் பீப்புள்ஸ், 3 டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க நம்ம கூடயே. நம்ம எல்லாருமே இந்த 3 இதுல எதுலாவது ஒண்ணுல வந்து வந்துருவோம். ஓகேங்களா? அது 3 மோட்டிவ்ஸ் இருக்கு. எந்த மனுஷன் எடுத்தாலும் இந்த 3 மோட்டிவ்ல ஏதாவது ஒரு மோட்டிவ்ல தான் அவங்க வருவாங்க. ஒண்ணு வந்து புக்தி காமி, சித்தி காமி, முக்தி காமி. ஓகேங்களா? இந்த 3 காமிஸ்ல தான் வந்து நம்ம எல்லாருமே அடங்கியிருக்கோம். யாருமே இதுல இருந்து எஸ்கேப் ஆக முடியாது. பகவான் மட்டும்தான் இந்த 3 காமிஸ்ல இல்ல. நம்ம எல்லாருமே மனிதராக பிறந்த எல்லாரும் இந்த 3 காமிஸ்ல ஏதாவது ஒரு காமியில கன்ஃபார்மா இருக்கும். ஓகே, இந்த புக்தி காமி அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கலாம். பீப்புள் ரன்னிங் பிஹைண்ட் சென்ஸ் கிராட்டிபிகேஷன். நம்ம மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அப்படிதான். நம்ம வந்து எவ்வளவுதான் பகவத்கீதா கிளாஸ் அட்டென்ட் பண்ணாலும், எவ்வளவுதான் சாண்ட் பண்ணாலும், நமக்கு ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டா ஒரு புதுசா ஏதாவது கண்டுபிடிச்சுன்னா அது எனக்கு வாங்கணும், அது எனக்கு வந்து அது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட சென்ஸ் கிராட்டிபிகேஷன் என்னது, நம்ம என்ன புதுசா பாக்குறோமோ அது வந்து நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறது நம்ம மனித இயல்புல எல்லாருக்குமே சாதாரணமாவே இருக்கு. ஓகேங்களா? அது வந்து புக்தி காமி. அந்த மாதிரி இருக்கிற எல்லாருமே வந்து இந்த புக்தி காமிங்கிற இதுல வர்றாங்க. நெக்ஸ்ட் வந்து சித்தி காமி. சித்தி காமி அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு இந்த மாதிரி இருக்கிற பீப்புள்லயே வந்து சில பேர் வந்து நம்ம வந்து பர்ஃபெக்டா வாழணும், நான் வந்து இந்த ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன்ல ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்க. அவங்க வந்து இந்த சித்தி காமி அப்படிங்கிற குரூப்ல வராங்க. நெக்ஸ்ட் வந்து முக்தி காமி. இந்த முக்தி காமிங்கிறது வந்து ஃப்ரீடம் ஆஃப் மெட்டீரியல் எதுவுமே எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் வந்து எல்லாமே ஐ எம் லீவிங் எவ்ரிதிங், நான் எல்லாமே விட்டுட்டு நான் வந்து ஃப்ரீயா போறேன், ஐ வாண்ட் ஃப்ரீடம் ஃப்ரம் திஸ், நான் வந்து லிபரேட்டடா போறேன் அப்படிங்கிறது முக்தி காமி. இப்ப இந்த சித்தியில பார்த்தோம் அப்படின்னா அனிம சித்தி, மகிம சித்தி இதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. நம்மளோட ஹனுமான் வந்து லங்கைக்கு போகும்போது அனிம சித்தி, அனிம சித்தினா அப்படியே சின்னதா ஆகிறது, ரொம்ப ரொம்ப குட்டி குட்டியா ஆகிறது, கண்ணுக்கே தெரியாத கடுகை விட சின்னதா ஆகிறது தான் வந்து அனிம சித்தி. அதே மாதிரி மஹிமா சித்தி அப்படின்னா என்னன்னா ரொம்ப பெருசாகிறது, உலகத்தையே விட பெருசாகிறது. அதே நம்மளோட ஹனுமான் வந்து என்ன பண்ணார், லங்கையை கிராஸ் பண்ணும்போது அந்த இந்தியன் ஓஷன் வந்து கிராஸ் பண்ணும்போது அவர் வந்து பெரிய ஃபிகரா வந்து மாறினார். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சித்திஸ் வந்து இதுல இருக்கு. அதுல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து அப்ரதிஹார சித்தி. ஓகேங்களா? இது வந்து எந்த மாதிரி பிரச்சனைகள், எந்த மாதிரி டிஸ்டர்பன்சஸ் நடுவுல வந்தாலும் அதை வந்து கண்டுக்கிறதே இல்லை. அது வந்து எதுவுமே அவங்க வந்து பொருட்படுத்தவே மாட்டாங்க. அவங்க வந்து அந்த இதுலதான், அந்த அட்டைனிங் ஹையர் பெர்ஃபெக்ஷன்ல மட்டும்தான் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. அதுதான் இந்த சித்தி. ஓகேங்களா? இப்ப இத பார்க்கும்போது நம்ம ஒரு சின்ன ஸ்டோரி பார்த்துக்கலாம். அது வந்து நம்மளோட ஸ்ரீவாஸ் தாக்கூர் அப்படிங்கிற ஒருத்தரோட ஸ்டோரி. ஓகேங்களா? நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு வந்து இது வந்து ஆக்சுவலா வந்து நம்ம சைத்தன்ய பாகவதம் இருந்து எடுத்த ஸ்டோரி. ஓகேங்களா? எல்லாரும் லிசன் பண்ணுங்க. இவரு இந்த ஸ்ரீவாஸ் தாக்கூர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு உண்மையான பக்தர். ஓகேங்களா? நம்ம சைத்தன்ய பாகவதம்ல இந்த ஸ்டோரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம சைத்தன்ய மகாபிரபுவோட பாஸ்ட் டைம்ஸ்ல அவருக்கு வந்து ஒரு இது இருந்தது. அதாவது எப்பவுமே அவர் வந்து ஈவினிங் ஆனா நம்மளோட ஸ்ரீவாஸ் தாக்கூர் வீட்ல, ஸ்ரீவாஸ் அங்கன் அப்படின்னா ஸ்ரீவாஸ் தாக்கூர் வீட்ல வந்து அவர் போய் சாண்ட் பண்ணுவாரு, நிறைய கீர்த்தன்ஸ் எல்லாம் பாடுவாரு, டான்ஸ் பண்ணுவாரு, ரொம்ப ஜாலியா. அதாவது அவர் வந்து அந்த பக்தி ரசா வந்து அங்க வந்து அவர் எக்ஸிக்யூட் பண்ணுவார். ஈவினிங் ஆனா அங்க போயிடுவார். அங்க போய் அவர் வந்து கீர்த்தன் எல்லாம் பாடுவார். அவர் கூட சேர்ந்து எல்லா டிவோட்டிஸும் வந்து என்ஜாய் பண்ணி அவங்களோட டிவோஷனல் சர்வீஸ் வந்து பகவான் வந்து ப்ரே பண்ணுவாங்க. அந்த சந்திய காலத்துல எல்லாருமே ப்ரே பண்ணுவாங்க. இது வந்து யூசுவலா நடக்கிற ஒரு பிராக்டிஸ். ஓகேங்களா? எல்லாரும் லிசன் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல? அங்க வந்து இந்த மாதிரி யூசுவலா ஒரு பிராக்டிஸ் நடக்கும். எஸ், எல்லாரும் லிசன் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Yes, madam. ஹரே கிருஷ்ணா. அந்த டைம் என்ன ஆகுறது அப்படின்னா, ஒரு நாள் வந்து இந்த மாதிரி எப்பவுமே இவர் வந்து சாண்ட் பண்ணும்போது ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, இவரோட வீட்ல, அதாவது இந்த ஸ்ரீவாஸ் தாக்கூர் அவரோட வீட்ல வந்து ஒரு மரணம் நடக்குது.
இந்த பிக்சர்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த சைட்ல வந்து ஒருத்தர் வந்து இறந்து கிடக்குறாரு. இவர் யாரு அப்படின்னா இந்த ஸ்ரீவாஸ் தாக்கூரோட மகன், சொந்த மகன். அவர் வந்து இறந்துட்டார். அந்த டைம் ஆக்சுவலா இங்க வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து எல்லா நாளுமே இங்க வந்து கீர்த்தன் பாடுவார். ஓகேங்களா? அந்த டைம்ல எல்லா பக்தர்களும் அங்க வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த கீர்த்தன் பாடுவாங்க. அவங்க அந்த டிவோஷனல் சர்வீஸ்ல வந்து மூழ்கி இருப்பாங்க. இதெல்லாம் வந்து என்னைக்குமே நடக்கிற ஒரு இன்சிடென்ட். இதுல வந்து ஒரு நாள் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்ப வந்து அந்த ஜஸ்ட் தொட்டு பேக்ல இருக்கிற ரூம்ல வந்து அங்க வந்து ஒரு மரணம் நடந்துருச்சு. அது வந்து யார் அப்படின்னா நம்மளோட ஸ்ரீவாஸ் தாக்கூரோட மகன், சொந்த மகன். ஓகேவா? அவர் இறந்துட்டார். இப்போ ஒரு சொந்த ஒரு ஒரு பையன், அவரோட பையன் வந்து இறந்துட்டார். ஒருத்தரோட மகன் இறந்துட்டார் அப்படின்னா அவரோட மனசு வந்து எப்படி இருக்கும்? அப்படி மனசு உடைஞ்சு போய் அப்படிதான் எல்லா எல்லா பேரண்ட்ஸும் அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம நம்ம வந்து பார்த்து வளர்ந்த குழந்தைங்க. நம்ம பிறந்ததுல இருந்தே அந்த குழந்தைய வந்து கையில எடுத்து வளர்த்திருக்கோம். ஐயோ! இவ்ளோ கஷ்டப்பட்டு, இவ்ளோ நல்லபடியா, இவ்ளோ படிக்க வச்சு, இவ்ளோ கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து வளர்த்தணுமே! திடீர்னு பாதியில வந்தப்பவே இப்படி எனக்கு முன்னாடியே போயிட்டானே! அப்படி சொல்லி எல்லாருமே ஃபீல் பண்ற அந்த ஒரு தருணத்துல, நம்மளோட ஸ்ரீவாஸ் தாக்கூர் வந்து போய் சொல்றாரு, "நீங்க வந்து அமைதியா இருங்க, அழுகாதீங்க. ஏன்னா அங்க வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து கீர்த்தன் பண்ணிட்டு இருக்கார். அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து ப்ரே பண்ணிட்டு இருக்காரு. பாக்கி இருக்கிற எல்லா டிவோட்டீஸும் வந்து அதுல வந்து அந்த டிவோஷனல் சர்வீஸ்ல அதாவது அந்த பாட்டுல கீர்த்தன்ல வந்து அப்படியே ரசிச்சு லயிச்சு போய் மூழ்கி இருக்காங்க. அந்த டைம் நீங்க அழுதுட்டு அந்த அழுகையோட சத்தத்துல அந்த இவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆக வேண்டாம். டிவோட்டீஸ்க்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் ஆக வேண்டாம். நீங்க வந்து அழுகாம இருங்க. அவங்க இப்ப போயிடுவாங்க. நீங்க கொஞ்ச நேரம் அழுகாம இருங்க." அப்படின்னு சொல்லி இவர் போய் அவங்களோட வைஃப் கிட்டயும் அங்க இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டயும் அட்வைஸ் பண்றார் ஸ்ரீவாஸ் தாக்கூர். ஓகேங்களா? அவர் போய் இப்படி அட்வைஸ் பண்ணும்போது இவங்களுக்கெல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகுது. ரொம்ப இரிட்டேட் ஆகுது. இவர் என்ன இப்படி சொல்றாரு? நம்ம நம்ம பையன் இறந்திருக்கான். நம்மள அழுக கூட நமக்கு இது இல்லையா? உரிமை இல்லையா? அப்படின்னு சொல்லி அவங்கலாம் வந்து அது அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியல. அவங்க அழுதுட்டே இருக்காங்க. என்ன இவர் இப்படி சொல்றாரு? அப்படிங்கிற மாரி அவங்க வைஃப் எல்லாருமே வந்து ஃபீல் பண்றாங்க. அப்ப அவர் வந்து இவங்க சொன்னா கேட்கறது இல்ல அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவர் என்ன சொல்றாருன்னா, "நீங்க இப்படியே கான்ஸ்டன்ட்டா அழுதுட்டே இருந்தீங்க அப்படின்னா, இப்படியே நீங்க நான் சொல்றத கேட்காம நீங்க வந்து அழுதுகிட்டே இருந்தீங்க, அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா, நான் என்ன பண்ணுவேன்னா, என் கழுத்த சுத்தி ஒரு கல்லு கட்டிடுவேன். இனி நான் போய் கங்கையில விழுந்துருவேன். நான் என்னோட உயிர விட்டுருவேன். நான் சொல்றத நீங்க கேட்கணும்." அவர் வந்து அங்க டிவோட்டீஸ் எல்லாம் வந்து ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட பிரேயர், அவங்களோட டிவோஷன், அவங்களோட அந்த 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 பிரேயர் மூட் வந்து கலைக்கக் கூடாது. அந்த கீர்த்தன் மூட் வந்து நீங்க கலைக்கக் கூடாது. நீங்க பேசாம இருங்க. அமைதியா இருங்க. நான் சொல்றது கேளுங்க. இல்லன்னா நான் வந்து என்னோட உயிரே விட்டுருவேன்னு சொல்லி அவர் வந்து சொல்லிடுறாரு. அப்ப அத கேட்ட உடனே இவங்க எல்லாரும் வந்து அமைதியாயிடுறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்காங்க. அந்த டைம் வந்து இங்க இருக்கிற இந்த டிவோட்டீஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா? கீர்த்தன்ல இருக்கிற டிவோட்டீஸ் அவங்க வந்து ஒருத்தர் வந்து அவங்க சைத்தன்ய மகாபிரபு கிட்ட இந்த மாரி ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. இந்த வீட்ல வந்து இங்க இந்த மாரி ஒரு சிச்சுவேஷன் இருக்கு. அவர் வந்து இந்த ஸ்ரீவாஸ் தாக்கூர் வந்து நம்மளோட பஜனா வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது. நம்மளோட கீர்த்தனாஸ் வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு இதுல வந்து இந்த மாரி சொல்லிட்டு இருக்கார். இந்த மாரி ஒண்ணு நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி சைத்தன்ய மகாபிரபு கிட்ட அவங்க வந்து சொல்லிடுறாங்க. அது சொன்ன உடனே சைத்தன்ய மகாபிரபு வந்து அப்படியே ரொம்ப டீப்பா அவர் வந்து அழுதர்றாரு. ஐயோ! இந்த மாரி ஒரு டிவோஷனல் சர்வீஸ், இந்த மாரி ஒரு பக்தி உடைய ஒரு ஆள், இந்த மாரி ஒரு பக்திமானாய ஒரு ஃப்ரெண்ட் எனக்கு இருக்கானே, இந்த மாரி ஒரு பக்திமானாய ஒரு டிவோட்டி எனக்கு இருக்கானே, அவரோட டிவோஷன் வந்து எனக்கு கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லி அந்த அந்த சந்தோஷத்துல நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு வந்து அழுதுட்டாராமா. அப்படிங்கிற இந்த ஒரு பாஸ்ட் டைம் வந்து நம்மளோட சைத்தன்ய பாகவதம்ல குடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இது எதுக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இவ்ளோ நல்ல பக்திங்கிறது அவ்ளோ நல்ல பக்தி. அது வந்து நம்மளோட அப் அப்பர்த்திஹார ஹர்த்த சித்தி அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அதோட அதோட ரியல் எக்ஸாம்பிளே வந்து நம்மளோட ஸ்ரீவாஸ் தாக்கூர் அப்படின்னு சொல்லி தான் இந்த எக்ஸாம்பிள் வந்து இங்க கோட் பண்றோம். ஓகே. பக்தி அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். சாதனா பக்தி, பிரேமா, பாவா அப்படிலாம் நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிசி மத்தியமா, அதாவது சைத்தன்ய சரிதாமிருதா மத்திய லீலால சாப்டர் 19.178 verse 178 அதுல வந்து சைத்தன்ய சரிதாமிருதால என்ன சொல்லியிருக்காங்க அபவுட் பக்தி அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். பிரேம விருத்தி கிரமே நாம ஸ்னேகா மான பிரணயா ராக அனுராக பாவ மகாபாவ ஹயா. பிரேமா யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரேமா, ecstatic love for God. Vriddhi krame, in terms of progressive. Increase, nama, named. Sneha, affection. Mana, abhorrence.
Pranaya, love. Raga, attachment. Anuraga, further attachment. Bhava, ecstasy. Mahabhava, great ecstasy. Haya, or translation. The basic aspects of prema, when gradually increasing to different states, are affection, abhorrence, love, attachment, further attachment, ecstasy, and great ecstasy. Hare Krishna. Hare Krishna Mataji. Thank you so much. Okay, இந்த சைத்தன்ய சரிதாமிருதா மத்திய லீலால இந்த வேர்ஸ் வந்து இங்க பக்திம் அப்படிங்கிற வேர்டுக்கு எக்ஸாம்பிளா நம்ம கோட் பண்றோம். எதுக்கு அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் சாதனா பக்தி அப்படிங்கறத நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதாவது நம்ம வந்து கேட்கறது, கிருஷ்ணரை பத்தி கேட்கறது, கிருஷ்ணரை பத்தி ஏதாவது சொல்றது, நம்ம சொல்றது, இதெல்லாம் வந்து சாதனா பக்தி. நம்ம சொல்றது, கிருஷ்ணரை பத்தி சொல்றது, கிருஷ்ணரை பத்தி கேட்கறது, இதெல்லாம் ஸ்ரவணம் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து நம்மளோட சாதனா பக்தியில வருது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வருது அது வந்து ஸ்பான்டேனியஸ் பக்தி. அதுக்கப்புறம் வர இந்த 9 ஃபார்ம்ஸ், 9 ப்ராசஸ் ஆஃப் பக்தி அப்படிங்கிறது இந்த இன்க்ரீசிங் ஆர்டர்ல வருது வந்து இதெல்லாம் தான். அஃபெக்ஷன், லவ், குவாரலிங் வித் காட், அப்ஹரன்ஸ் அப்படிங்கிறது வந்து குவாரலிங் வித் காட். ஓகேங்களா? அப்படின்னா என்னன்னு நான் சொல்றேன். பிரணயா, லவ், அட்டாச்மெண்ட், ஃபர்தர் அட்டாச்மெண்ட், எக்ஸ்டசி அண்ட் கிரேட் எக்ஸ்டசி. இதோட மீனிங் அவர் எப்படி சொல்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து கிருஷ்ணரை பார்த்து அட்ராக்ட் ஆகுறோம். ஓகேங்களா? அது வந்து அட்ராக்ஷன். அது வந்து அட்ராக்ட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஸ்லோவா அவர் மேல ஒரு அஃபெக்ஷன், லவ் ஆர் ஸ்னேகா, அது வந்து நம்ம வந்து ஸ்லோவா வந்து டெவலப் பண்றோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மானா, அப்ஹரன்ஸ் அப்படின்னா நான் வந்து உன்கிட்ட எவ்வளவு டைம் சொன்னேன், நீ ஏன் செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு பகவான் கிட்டயே நம்ம போய் முறையிடுறது, அது வந்து அப்ஹரன்ஸ். ஓகேங்களா? பிரணயா அப்படிங்கிறது இன்டிமசி. நம்ம வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸா லவ் பண்றது. ரொம்ப, அதாவது எனக்கு பகவான் இல்லாம யாருமே இல்லை, பகவான் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி ரொம்ப க்ளோஸா லவ் பண்றது, இன்டிமசி. ஓகேங்களா? ராகா அப்படிங்கிறது அட்டாச்மெண்ட். பகவான் கூட இருக்கிற அட்டாச்மெண்ட் வந்து நம்ம எப்பவுமே ஃபீல் பண்றது. அனுராகா அப்படிங்கிறது ஃபர்தர் அட்டாச்மெண்ட். பகவான் தான் எப்பவுமே என் கூட இருக்கார் அப்படிங்கிற ஃபர்தர் அட்டாச்மெண்ட். நெக்ஸ்ட் பாவாங்கிறது இதுல எல்லாத்துலயும் விட அதிகமான லவ். ஓகேங்களா? மகாபாவாங்கிறது அதை விட அதிகமான லவ். ஓகேங்களா? இதுதான் வந்து அதுல இருக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் ஆஃப் பக்தின்னு சொல்றாங்க. அப்ப இந்த பிரேமா, ஸ்னேகா இதெல்லாம் வந்து சாந்த ரசம். நெக்ஸ்ட் வந்து பிரணயா, ராகா, இதெல்லாம் வந்து ராகா, அனுராகா, இதெல்லாம் வந்து தாஸ்ய ரசம். அனுராகாங்கிறது சாக்கிய ரசம். வாத்சல்ய ரசாங்கிறது அதாவது நம்மளோட தேவகி, வசுதேவா எல்லாரும் இருக்கு. வாத்சல்ய ரசம் அதாவது ஒரு அம்மாவும் அப்பாவும் ஒரு பேரண்டல் லவ் எப்படி கிருஷ்ணருக்கு கொடுக்குறாங்க, அதுதான் வந்து பாவா ஸ்டேஜ். மகாபாவாங்கிறது வந்து மாதுரிய ரசா. நம்மளோட ராதாராணி மாதிரி, கோபிகை பெண்கள் மாதிரி எப்படி எல்லாரும் லவ் பண்ணுவாங்க, கிருஷ்ணரையே லவ் பண்றாங்க, அதுதான் வந்து மாதுரிய ரசா. அந்த மாதிரி இருக்கிறது தான் மகாபாவா. பாவாங்கிறது வாத்சல்ய ரசா. எப்படி நம்மளோட பேரண்டல் லவ் தேவகி வசுதேவா மாதிரி நம்ம கொடுக்குறோமோ அதுதான் வந்து பாவரசா, அதாவது வாத்சல்ய ரசா, பாவா ஸ்டேஜ். நெக்ஸ்ட் இந்த அனுராகா, ராகா அப்படிங்கிறதுலாம் வந்து சாக்கிய ரசா. நெக்ஸ்ட் வந்து தாசிய ரசா, சாந்த ரசா. இதெல்லாமே வந்து இந்த ஆர்டர்ல லாஸ்ட் வர்றது வந்து நம்மளோட ராதாராணியோட மகாபாவா, அதாவது மாதுரிய ரசா, லவ் ஃபார் காட். ராதாராணிக்கு வந்து பகவான் இல்லாம வேற யாருமே கிடையாது. அவங்களோட லவ் வந்து பியோர். அவங்களுக்கு வந்து எதுவுமே கிருஷ்ணர்கிட்ட இருந்து வேண்டாம், எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட் லவ் போதும், ஜஸ்ட் அந்த சிரிப்பு போதும், ஜஸ்ட் அவர் கூட இருந்தா போதும், அவ்வளவுதான் அவங்களுக்கு வேணும். அவங்களுக்கு வந்து எனக்கு வந்து பணம் வேணும், பங்களா வேணும், வீடு வேணும், போஸ்ட் வேணும், அதாவது எனக்கு எம்டி ஆகணும், அந்த மாதிரி எந்த ஆசையுமே கிடையாது. அவங்களுக்கு ஜஸ்ட் லவ் ஃபார் காட். அது வந்து மகாபாவா, கிரேட் எக்ஸ்டசி. அதுதான் அந்த உணர்வு, அந்த பக்தி தான் வந்து மிக சிறந்த பக்தி. ராதாராணியோட பக்தி இருக்கு இல்லைங்களா, அது அடையிறது ரொம்ப கஷ்டம். அந்த மகாபாவா ஸ்டேஜ் அடையிறது ரொம்ப கஷ்டம். அந்த மகாபாவா ஸ்டேஜ் அடைஞ்சவங்க வந்து கிருஷ்ணரை விட்டு விலகவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ அதிகமா, ரொம்ப அதிகமா கிருஷ்ணரை லவ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கிருஷ்ணர் இல்லாம வேற எதுவுமே வேண்டாம், வேற எதுவுமே அவங்களுக்கு வேண்டாம். அதுதான் வந்து மாதுரிய ரசம். இது வந்து அந்த பக்தி பத்தி அவங்க சொல்றாங்க. இப்ப நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இதம் பூதா குணோ. இதம் பூதா அப்படின்னா ஃபுல் ஆஃப் டிரான்ஸ்டென்டல் பிளிஸ். ஏகப்பட்ட டிஃப்ரெண்டான குவாலிட்டிஸ் கிருஷ்ணர் கிட்ட இருக்கு. அதுதான் வந்து இதம் பூதா. குணோ அப்படின்னா, குணோ மீன்ஸ் குணங்கள் கிருஷ்ணர் கிட்ட இருக்கு. குணா மீன்ஸ் குவாலிட்டிஸ் ஆஃப் ஹரி. ஓகேங்களா? இப்போ நம்மளோட கிருஷ்ணரை பார்த்தோம் அப்படின்னா அவர் எவ்வளவு அழகானவர்,
எவ்வளோ அறிவானவர், எவ்வளோ ஸ்ட்ராங் ஆனவர் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய வந்து கிருஷ்ணரோட ஆப்புலன்சஸ் பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அதுதான் வந்து இதம் பூதா அப்படிங்கிற ஒரு வேர்ட்ல நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்லியிருக்காரு. அவரோட அழகு பத்தியோ, அவரோட அறிவை பத்தியோ, அவரோட ஸ்ட்ரென்த் பத்தியோ, அவரோட ரினவுன்சியேஷன் பத்தியோ, அவரோட நாலேஜ் பத்தியோ சொல்லி சொல்லி முடியாது. சொல்லிக்கிட்டே இருக்கலாம். 1000 அதுக்கான ஒரு எக்ஸ்பிளைன் என்ன சொல்றாங்க, 1000 தலை கொண்ட பாம்பு, அந்த 1000 தலை வச்சும் 1000 வாய் வச்சும் அவங்க வந்து ஹரிநாமத்தை பத்தி சொல்ல ஆரம்பிச்சா சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம், நிறுத்தவே மாட்டாங்களாம். எவ்வளோ டைம் சொன்னாலும் முடியவே முடியாதான். அதை அவங்க ரிப்பீட்டே பண்ண மாட்டாங்களாம். ரிப்பீட் பண்ணாம சொல்லிக்கிட்டே இருந்தாலும் 1000 வாய் வச்சு 1000 டிஃப்ரெண்ட் பேரு சொன்னாலும் அது வந்து முடியவே முடியாது. போய்க்கிட்டே இருக்கும். அவ்வளோ பெரிய ஆப்புலன்ஸ், அவ்வளோ நிறைய ஆப்புலன்ஸ், பெரிய இல்ல, அவ்வளோ நிறைய இன்ஃபைனைட் நம்பர் ஆஃப் ஆப்புலன்சஸ் நம்மளோட ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட இருக்கு. அவர் அழகானவர், அழகில் சிறந்தவர், அறிவில் சிறந்தவர், சொல்லிக்கிட்டே போலாம். அவ்வளோ இருக்கு. அப்ப அதுலயே இவ்வளோ மீனிங்ஸ் இருக்கு. அதை வந்து அவர் வந்து சுருக்கமா சொல்லிட்டார். ஃபுல் ஆஃப் டிரான்ஸ்டென்டல் பிளிஸ். 61 டிஃப்ரெண்ட் மீனிங்ல அவர் 61 தான் சொல்லியிருக்கார். இதுல வந்து ஆயிரக்கணக்கான டிரான்ஸ்டென்டல் பிளிஸ் இருக்கு நம்மளோட கிருஷ்ணர் கிட்ட. அவர் எல்லாமே சொல்லல. ஃபுல் ஆஃப் டிரான்ஸ்டென்டல் பிளிஸ் அப்படின்னு ஒரு லைனோட முடிச்சிட்டார். குணா மீன்ஸ் குவாலிட்டிஸ் ஆஃப் ஹரி. நம்ம ஹரி பத்தி தான் நம்ம எல்லாமே சொல்றோம். ஹரி அப்படின்னா என்னது, அவர் வந்து இன்ஆஸ்பீஷியஸ் திங்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருந்து எடுத்துருவார். நம்ம கிட்ட இருக்கிற வேண்டாததெல்லாம் எடுத்துருவார். நமக்கு வேண்டியதெல்லாம் அவர் தருவார். அந்த மாதிரி ஒரு அதுதான் அந்த மீனிங். ஹரிங்கிற வேர்டோட மீனிங் வந்து இதுதான். நம்ம கிட்ட இருக்கிற தேவையில்லாத, அதாவது நெகட்டிவ்ஸ் எல்லாம் அவர் வந்து எடுத்துருவார். நமக்கு என்ன வேணுமோ பாசிட்டிவ்ஸ் அதெல்லாம் வந்து அவர் நமக்கு கொடுத்துட்டே இருப்பார். அதுதான் அந்த ஹரிங்கிற பேரோட மீனிங். அவ்வளோ அழகானவர் இல்லைங்களா ஷியாமசுந்தரம். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து 4 குமாரா, சுகதேவ் கோஸ்வாமி, பில்வமங்கல் தாக்கூர், இவங்க எல்லாருமே வந்து இம்பர்சனலிஸ்ட்னா அவங்க வந்து எனக்கு வந்து இந்த ஃபேமிலி வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரினவுன்ஸ்டா வாழ்ந்தவங்க. ஆனா அவங்க வந்து கிருஷ்ணரோட அழகு பார்த்து, கிருஷ்ணரோட அந்த அட்ராக்டிவ் ஃபீச்சர்ஸ் பார்த்து அவங்க வந்து அதெல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து பக்தரானவங்க. அந்த பக்தா டிவோஷனல் சர்வீஸ்ல அவங்க வந்து மூழ்கி கிருஷ்ணர் கிட்ட சரணடைஞ்சவங்கள எக்ஸாம்பிள்ஸ் தான் இந்த 4 குமாரா, சுகதேவ் கோஸ்வாமி, பில்வமங்கல் தாக்கூர், நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி அவங்க வந்து ஒண்ணுமே வேண்டான்னு போனவங்க கிருஷ்ணரோட அழகை பார்த்தோன்னே அவங்க வந்து அதெல்லாம் மறந்துட்டாங்க, கிருஷ்ணர் கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது. அதாவது கிருஷ்ணரோட அழகு வந்து அவங்களை அட்ராக்ட் பண்ணாம விட்டதே இல்லை. அவங்க எதுவுமே அட்ராக்ட் பண்ண மாட்டோம், எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் எதுவுமே பார்க்க மாட்டேன், எனக்கு ரினவுன்சியேஷன் தான் வேணும், எனக்கு லிபரேஷன் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கிருஷ்ணரோட அழகை பார்த்தோன்னே, பிகாஸ் ஹி இஸ் ஆல் அட்ராக்டிவ், அவர் எப்பவுமே அழகுதான், அவர் பார்த்து அந்த அழகுல மயங்கி நிறைய பேர் வந்து அந்த அழகுனால அவரை ப்ரே பண்ணி அவரோட டிவோட்டிஸா மாறி இருக்காங்க. அதுல ஃபியூ எக்ஸாம்பிள்ஸ் வந்து நாங்க இங்க போட்டிருக்கோம். ஓகேங்களா, நான் போட்டிருக்கேன். அப்போ நம்ம வந்து இதுல வந்து என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா, இந்த டிஃப்ரெண்ட் வேர்சஸ் டிஃப்ரெண்ட் இது வந்து எல்லா வேர்ட்ஸோட மீனிங்ஸும் இப்ப வந்து இந்த ஆத்மாராமா வேர்ஸ்ல இருக்க 11 வேர்ட்ஸோட மீனிங்கும் நம்ம இப்ப பார்த்தாச்சு. ஓகேங்களா, இதை விட நிறைய சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்கார். நம்ம வந்து ரொம்ப ப்ரிசைஸா இருக்கிற மீனிங்ஸ் எல்லாம் பார்த்திருக்கோம். இப்ப வந்து பிஜி 7.16 சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுகிர்தனோர்ஜுனா ஆர்த்தோ ஜிக்னாசுரர்த்தாதி ஞானி ச பரதர்ஷபா. இது வந்து நம்மளோட ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்கார் அர்ஜுனர் கிட்ட. 4 விதமான பீப்புள் இருக்காங்க. 4 விதமான பீப்புள் யாரெல்லாம்? எனக்கு வந்து டிசைரர் ஆஃப் வெல்த், எனக்கு வந்து இது வேணும், அது வேணும், எனக்கு வந்து பணம் வேணும், பங்களா வேணும், அந்த மாதிரி. ஓகேங்களா, அதுக்கப்புறம் யாரு வந்து கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கணும், இன்க்விசிட்டிவ், யாருக்கெல்லாம் கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசையா இருக்கு அவங்க. ஞானி, எல்லாம் தெரிஞ்சவங்க. அதுக்கப்புறம் அர்த்தார்த்தி. இந்த மாதிரி 4 டிஃப்ரெண்டான பீப்புள் தான் வந்து கிருஷ்ணர் கிட்ட சரணடைவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இதுல வந்து பார்த்திருக்கோம். சாப்டர் 7ல வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் கிட்ட சொல்றதை நம்ம பார்த்திருக்கோம். ஒன் ஹூ டிசையர் மெட்டீரியல் கெயின், எனக்கு வந்து குழந்தை வேணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு பங்களா வேணும், எனக்கு வந்து அழகான பொண்ணு மனைவியா அமையணும், எனக்கு ஒரு அழகான பையன் கணவனா அமையணும், எனக்கு ஒரு அழகான குழந்தை கிருஷ்ணரை போலயே இருக்கிற குழந்தை எனக்கு அமையணும், அறிவான குழந்தை வேணும், நம்ம என்ன கேட்டாலும் கிருஷ்ணர் தந்துருவார் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். இந்த இதை இப்ப எதுக்கு இங்க கோட் பண்றாங்க, எதுக்கு நம்ம சைத்தன்ய மகாபிரபு இதை பத்தி இங்க கோட் பண்றாரு? ஏன்னா இந்த எல்லா ஐட்டம்ஸும் இந்த இந்த எல்லா 4 பீப்புளும் வந்து இவர்கிட்ட வந்து வருவாங்க. இவர்கிட்ட வந்து டிஃப்ரெண்டான டிசையர்ஸ் வந்து அவங்க கேட்கறாங்க. எல்லாமே கிருஷ்ணர் தந்துருவார்
அப்படின்னு சொல்லி நம்ம சாப்டர் 7 16th verseல கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் கிட்ட சொல்லியிருக்காரு. கிருஷ்ணரே சொல்லியிருக்கார், இந்த மாதிரி வரவங்க எல்லாம் என்ன தேடி வருவாங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே நான் தந்துருவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஆனா பக்தி வந்து அவரால் தர முடியுமா? உண்மையான பக்தி அவர்னால தர முடியுமா? நம்ம தான் பக்தியோட போய் அவர்கிட்ட ரீச் ஆக முடியும். இப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த அதாவது இந்த ரிச்சஸ், வெல்த், அறிவு, இன்டெலிஜென்ஸ், ஆத்மால இருக்கிற எல்லாமே, இந்த எல்லா விஷயமுமே வந்து அவரை விட சின்னதுதான், கிருஷ்ணரை விட சின்னதுதான். கிருஷ்ணரை வந்து தோக்கடிக்கவே முடியாது. அவர் எப்பவுமே வின் பண்ணிட்டே இருப்பார். அவரை வந்து தோக்கடிக்கிறதுக்கெல்லாம் இதுல முடியாது. சரிங்களா? எல்லாத்துலயுமே அவர் தான் சிறந்தவர். எல்லாத்துலயுமே அவர் தான் அதிகமா இருக்கிறவர். ஆனா இந்த பக்திங்கிற ஒரு வாக்கு இருக்கு இல்லைங்களா, பக்தி, அந்த அந்த பக்திங்கிற அந்த ஒரு உணர்வு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து அவரே வந்து தோத்து போயிடுவார். அவரே வந்து நம்ம கிட்ட தோத்து போயிடுவார். நம்ம கிட்ட இல்ல, அந்த பக்தி முன்னாடி அவர் தோத்துடுவார். அது வந்து என்ன அப்படின்னா, இந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டிசையர்ஸ், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இதெல்லாம் வந்து நம்ம பகவான் கிட்ட கேட்கும்போது பகவான் தந்துடுவார். ஆனா பக்தி வந்து அவரால் தர முடியாது. அது நம்மளோட உள் உணர்வு இல்லைங்களா? அது வந்து லாஸ்ட் நம்ம ரீச் ஆகுறது பிரேமா, பாவா, அந்த ஸ்டேஜ், மகாபாவா, இந்த மாதிரி ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜ்ல வந்தனா கிருஷ்ணரே வந்து நீங்க என்ன கேட்டாலும் நான் தர வேண்டி இருக்குமே, என்ன பண்றது? அப்ப அந்த ஸ்டேஜ் வந்து வர்றது ரொம்ப கஷ்டம். அந்த ஸ்டேஜ் வந்துன்னா கிருஷ்ணரே நமக்கு வந்து என்ன சொல்றது, நம்ம என்ன கேட்டாலும் தரணும், அந்த மாதிரி ஆயிடுச்சு. கிருஷ்ணர் நம்ம கீழே வந்துடுவார். அந்த பக்திக்கு கீழே கிருஷ்ணர் இருப்பார். அந்த பக்தி வந்து கிருஷ்ணரை தோக்கடிச்சிட முடியும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த இதுல சைத்தன்ய சரிதாமிருத் டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யா அபவுட் திஸ் வேர்ஸ். அதனாலதான் இந்த வேர்ஸ் வந்து இங்க வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து 4 விதமான டிவோட்டிஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 4 விதமான டிவோட்டிஸ்க்கு 4 பலதரமான 4 டிவிஷன்ஸ் நான் போட்டிருக்கேன். பலதரமான ஆசைகள் இருக்கும். டிசையர்ஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த டிசையர்ஸ்ங்கிறது என்ன வேணா இருக்கலாம். வீடு இருக்கலாம், வீடு இருக்கலாம், பதவி இருக்கலாம், குழந்தைகள் இருக்கலாம், கணவன் இருக்கலாம், மனைவி இருக்கலாம், எந்த விதமான டிசையர் வேணாலும் இருக்கலாம். அது இந்த 4 விதமான டிவோட்டிஸ்க்கு பலதரமான டிவிஷன்ஸ் இருக்கலாம். இந்த பலதரமான டிவிஷன்ல 16 டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ், ஸ்பான்டேனியஸ் பக்தி, அதாவது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பக்திஸ் அவங்களுக்கு வரலாம், பாவம் வரலாம். இதெல்லாமே வந்து இதெல்லாமே சேர்ந்துதான் அவர் வந்து இந்த 16 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மீனிங்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. அந்த ஒவ்வொரு வேர்டுக்கும் ஒவ்வொரு மீனிங் அவர் சொல்லியிருக்காரு, நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? இந்த ஒவ்வொரு மீனிங், இப்ப ஆத்மாக்கு வந்து ஃபர்ஸ்ட் வேர்டு எடுக்கணும், ஃபர்ஸ்ட் மீனிங் எடுக்கணும். நிர்கிரந்தாக்கு ஒரு ஃபர்ஸ்ட் மீனிங் எடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த 4 கைண்ட்ஸ் ஆஃப் டிவோட்டில ஒரு டிவோட்டி எடுக்கணும். அப்படி பார்த்தோன்னா அது வந்து ஒரு மீனிங். அடுத்த ஆத்மால இருந்து ஒரு மீனிங் எடுக்கணும், 2வது மீனிங் எடுக்கணும். நிர்கிரந்தால இருந்து ஒரு 2வது மீனிங் எடுக்கணும். இதுல இருந்து 2வது மீனிங் எடுத்து இந்த 4 டிவிஷன் ஆஃப் பீப்புள்ல இருந்து ஒரு ஆள் எடுக்கிறோம். அப்படின்னா அது வந்து வேற மீனிங். அப்படிதான் அவர் வந்து 61 டிஃப்ரெண்ட் மீனிங்ஸ் வந்து ஒரே வேர்ஸ் வச்சு சொல்லியிருக்கார். அப்படிங்கிறது தான் வந்து இந்த டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யா சாப்டர் 15ல நம்ம பார்த்திருக்கோம். இப்ப நம்ம லாஸ்ட் வந்து நம்ம எண்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இது பார்த்துக்கலாம். ஒரு நிர்கிரந்தா, அவர் வந்து ஒரு பியோர் டிவோட்டி கூட அசோசியேட் ஆச்சுன்னா என்ன ஆகும்? நிர்கிரந்தா அப்படின்னா நம்ம யாருன்னு பார்த்தோம். அவங்களுக்கு வந்து இந்த ரெகுலேஷன்ஸே வேண்டாம், ரூல்ஸும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். நான் என்ன சொன்னாலும் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். இந்த ஸ்கிரிப்சர்ஸ்க்கெல்லாம் நான் வந்து நம்பிக்கையே இல்லை எனக்கு. நீங்க என்ன சொன்னாலும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் எல்லாம் நான் நம்ப மாட்டேன். இந்த மாதிரி எல்லாம் சொல்றவங்க தான் நிர்கிரந்தா அப்படின்னு நம்ம பார்த்தோம். அவர் வந்து ஒரு பியூர் டிவோட்டி கிட்ட அசோசியேட் ஆனா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த ஸ்டோரி பார்க்க போறோம். இது வந்து ஒரு ஹண்டர், ஓகேங்களா? இந்த ஹண்டரோட பேர் வந்து மிருகாரி. இந்த மிருகாரிங்கிற ஹண்டர் வந்து எப்பவுமே எப்படின்னா அவர் வந்து ரொம்ப கொடூரமானவர். அவர் வந்து அனிமல்ஸ் எல்லாம் வந்து எப்படின்னா அவர் வந்து வேட்டையாடுறது வந்து பாதியிலே நிறுத்திடுவார். அவர் வந்து இப்படி அந்த அம்பு விடுவாரு. எப்படின்னா அந்த அனிமல்ஸ் வந்து கொல்ல மாட்டாரு, பாதி உயிரோட வச்சிருப்பாரு. பாதி கொன்றும், அதாவது பாதி உசுறு போயிடும், பாதி உசுறு இருக்கும். அந்த மாதிரி அப்ப அந்த அனிமல்ஸ் வந்து அந்த வருத்தத்துல அழுகும். ஐயோ எனக்கு வலிக்குதேன்னு சொல்லி அந்த அனிமல்ஸ் அழுகும். அந்த அழுகிற சத்தம் வந்து இந்த ஆளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மிருகாரிங்கிற ஹண்டருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதாவது ஒருத்தங்க வருத்தப்படுறத பார்த்து சந்தோஷப்படுற ஒரு கேரக்டர் அவரு. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கிற ஒரு ஹண்டர் அவரு. அவர் வந்து இந்த மாதிரி எல்லா அனிமல்ஸையும் ஹாஃப் கில் தான் பண்ணுவாரு, ஹாஃப் டெத் தான் பண்ணுவாரு. அப்ப அந்த மிருகங்கள் அலற சத்தம் கேட்கும்போது அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். அதுதான் அவரோட நேச்சர். அப்போ ஒரு நாள் வந்து நாரத முனிவர் வந்து அந்த வழியில வரும்போது அவர் வந்து பார்த்து சொல்றாரு, ஏன்பா இந்த மாதிரி நீ துரோகம் பண்ணிட்டு இருக்க, ஏன் இந்த மாதிரி பண்ற? அப்ப அவர் சொல்றாரு, என்னோட டியூட்டி வந்து நான் வந்து ஒரு ஹண்டர், என்னோட டியூட்டி நான் பண்றேன், அனிமல்ஸை கொல்றேன். அப்ப கொல்றதுன்னா ஒரேடியா கொன்று, எதுக்கு இந்த மாதிரி பாதியில கொண்டு வச்சுட்டா அவங்களோட சாபம் எல்லாம் வாங்கிட்டு இருக்கேன். சாபம் அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பாதி கொன்னா என்ன, முழுசா கொன்னா என்ன, எனக்கு இந்த சவுண்ட் பிடிச்சிருக்கு.
அவங்க அழுகிற சவுண்ட் எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு அது கேட்கணும், அதனால நான் கொல்லுவேன் அப்படின்லாம் சொல்லி அவன் ரொம்ப ரூடாவே வந்து அந்த ஆள் வந்து பேசிட்டு இருக்கான். அதாவது இந்த மிருகாரி அப்படிங்கிற ஹண்டர் வந்து பேசிட்டு இருக்கான். அப்போ வந்து நாரத முனிவர் சொல்றாரு, நான் உனக்கு ஒரு இது காட்டுறேன், இந்த ஜென்மம் முடிச்சு நம்ம போகும்போது எப்படி இருந்தாலும் இந்த ஜென்மத்துல பண்ண பாவம்கெல்லாம் நமக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு. நான் உனக்கு வந்து ஒரு ஒரு இது காட்டுறேன்னு சொல்லி அவரோட அவரோட பவர்னால ஒரு சின்ன ஒரு விஷன் காட்டுறார். அந்த விஷன்ல என்ன தெரியுது அப்படின்னா, அங்க வந்து இந்த யமலோகத்துக்கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய அனிமல்ஸ். இந்த அனிமல்ஸ் எல்லாம் இறக்குது இல்லையா, இவங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆள் வரும்போது இந்த ஆளை நான் என்னெல்லாம் கொடுமைப்படுத்துவேன் பாருன்னு சொல்லிட்டு எல்லா அனிமல்ஸும் அப்படியே ரொம்ப எல்லாமே வந்து ரொம்ப வெறித்தனமா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஆளை பழி வாங்குறதுக்கு. அதை பார்த்தோன்னே இந்த மிருகாரிக்கு வந்து ரொம்ப பயம் வந்துடுது. ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, இப்ப என்ன பண்றது, ஐயோ இவ்வளோ பெரிய இது வந்து நான் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து புரிஞ்சிடுது. ஐயோ நான் வந்து இவ்வளோ தப்பு பண்ணதுக்கு எனக்கு வந்து அடுத்ததுல என்னமோ கிடைக்க போகுது, அவங்க எல்லாம் அந்த மிருகம் எல்லாம் என்ன வேட்டையாட போகுதுன்னு சொல்லி நினைச்சு பயந்துடுறாரு. அது பயந்தோன்னு அவரு நாரதர் கிட்ட வந்து சொல்லிடுறாரு, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேங்க, என்ன மன்னிச்சிருங்க, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொன்னோன்னா அவர் சொல்றாரு, நீங்க சாண்ட் பண்ணுங்க, ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சாண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அப்ப அவர் வந்து சொல்றார், நான் வந்து இந்த ஹண்டர் நானு, இந்த தொழில் விட்டுனா என்னோட வீட்டுல வந்து என்னோட குடும்ப பத்னி அவங்க எல்லாம் இருக்காங்க, என்னோட ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து யாருங்க சாப்பாடு கொடுப்பா, நான் தான் வந்து போனோம், இந்த என்னோட டியூட்டி செஞ்சாதான் அவங்களை வந்து காப்பாற்ற முடியும் அப்படிலாம் சொல்லி அந்த ஹண்டர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். அப்ப வந்து நாரதர் சொல்ற, நீ அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத, நீ வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் வந்து சாண்ட் பண்ணு, டெய்லி வீட்டுல சாண்ட் பண்ணு, உன்னோட வைஃபையும் சாண்ட் பண்ண சொல்லு, உனக்கு வேண்டிய ஃபுட்டு வந்து நான் வந்து கொடுத்து விட்டுறேன், உனக்கு வந்து எல்லா நாளும் அவசியத்துக்கு இருக்கிற ஃபுட் வந்து உனக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இது வந்து இந்த நியூஸ் வந்து அப்புறம் அவரும் வந்து இதை கேட்டுட்டு சாண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறார். டெய்லி வந்து சாண்ட் பண்றார். அப்ப இந்த ஊர் ஃபுல்லா அது பரவிடுச்சு, இந்த ஃபாரஸ்ட் பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன ஊர் ஃபுல்லா, ஓ மிருகாரிங்கிற இத்தனை ஒரு கொடூரமான ஹண்டரே வந்து வைஷ்ணவாவா மாறிட்டானா, எப்படி அது சாத்தியம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, அவரை பார்க்க வராங்க, இந்த மிருகாரியை பார்க்க வராங்க. அவர் வைஷ்ணவாவா மாறிட்டாரா, எப்படி, ஹவு இஸ் தட் பாசிபிள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பார்க்க ஒருத்தவங்க வந்து ஒரு முனிவரையோ அல்ல ஒரு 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 அதாவது என்ன சொல்றது, நம்மளை விட அறிவில் சிறந்தவங்களை யாரையாவது பார்க்க போகுது, நம்ம ஏதாவது ஃப்ரூட்ஸோ ஏதாவது நம்ம கொண்டு போவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வரவங்க எல்லாம் நிறைய ஐட்டம்ஸ் வந்து கொண்டு வந்துட்டே இருக்காங்க. அப்ப இவருக்கு தேவையை விட அதிகமா வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பொருள் இருக்கு, ஃபுட் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு. இப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, எனக்கு தேவையானதை விட அதிகமா வந்துட்டு இருக்கேன்னு சொல்லி அவருக்கு தேவையானதை மட்டும் வச்சுட்டு பாக்கி எல்லாமே வந்து அந்த ஊர் மக்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. இந்த மாதிரி அவர் என்ன பண்றாரு, இந்த சாண்ட் பண்றாரு, இந்த டைம் இந்த மாதிரி நல்லதும் பண்றாரு, இது நிறைய பேருக்கு வந்து இந்த ஃப்ரீ ஃபுட் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு. இந்த மாதிரிலாம் நடக்குது. இது வந்து அப்படியே போயிட்டே இருக்கு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு நாள் என்ன ஆகுது, நாரத முனியும் பர்வத முனியும் ஒரு நாள் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க 2 பேரும் நடந்து வரதை பார்த்தோன்னே இந்த மிருகாரி இருக்காரு இல்லையா, மிருகாரி இப்ப வந்து வைஷ்ணவாவா மாறிட்டார். அவர் டெய்லி சாண்ட் பண்றார். அவர் வந்து இந்த நாரத முனியும் பர்வத முனியும் நடந்து வரதை பார்த்தோன்னே தூரத்துல இருந்து பார்த்தோன்னா அங்கிருந்து ஓடி வர்றார். ஓடி வரும்போது அங்கேயும் இங்கேயும் ஜம்ப் பண்ணி வர்றாரு. இங்க கீழே பக்கத்துல வந்துட்டு இவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வர்றாரு. ஆசீர்வாதம் வாங்க வரும்போது அங்க என்னமோ அந்த நிலமெல்லாம் வந்து துடைக்கிறார். இப்ப கீழே பாத்தீங்க அப்படின்னா அந்த பிக்சர்ல உங்களுக்கு தெரியும், அங்க வந்து ஒரு துண்டு வச்சு அங்க இருக்கிற அந்த நிலத்தை எல்லாம் வந்து துடைக்கிறார். ஓகேங்களா, அங்க வந்து ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லி பர்வத முனி வந்து கேட்கிறார். யாருக்கிட்ட, நாரத முனி கிட்ட. அப்ப வந்து பர்வத முனி கிட்ட இவர் வந்து சொல்றார், நம்மளோட மிருகாரி இருக்காரு இல்லைங்களா, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆக்சுவலா அங்கெல்லாம் கொஞ்சம் எறும்பு இருந்தது, நான் வந்து அங்க வந்து உங்ககிட்ட தண்டாவத் பிரணாமம், அதாவது நான் உங்களை வந்து நமஸ்கரிச்சேன் அப்படின்னா அந்த எறும்பெல்லாம் வந்து அந்த எறும்புக்கெல்லாம் வந்து வலிக்குமே அப்படின்னு சொல்லிதான் அவங்களை எல்லாம் தள்ளிட்டு அந்த கிரவுண்டு கிளீன் கிரவுண்ட்ல நான் உங்களை வந்து நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு. பர்வதமணிக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. என்னங்க இவர் இப்படி மாறிட்டாரு, இவர் எப்படி இருந்தாரு, ஒரு அனிமலை வந்து பாதி கொண்டு பாதி உயிரோடு வச்சு அது அழுகிற சத்தத்தை கேட்டு என்ஜாய் பண்ற ஒரு மிருகாரியா இது, எறும்பு கூட துரோகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதெல்லாம் தள்ளி விடுறாரு. நம்பவே முடியலையேன்னு சொல்லி பர்வத முனிவர் சொல்றாரு. அப்போ ஒரு டிவோட்டி, அதாவது ஒரு நிர்கிரந்தா, ஒரு ஒரு விவரமே இல்லாத ஒரு இக்னோரண்டான ஒரு ஆள், ஒரு பியோர் டிவோட்டி, நாரத முனி மாதிரி ஒரு பியோர் டிவோட்டி கூட அசோசியேஷன் ஆச்சு அப்படின்னா, அசோசியேஷன் என்னது, அவர்கிட்ட இருந்து படிச்சாரு அப்படின்னா என்ன நடக்கும், அவர்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் ஆச்சு அப்படின்னா என்ன நடக்கும், அவரோட கேரக்டர்ஸே அப்படியே மாறிடுச்சு. அவர் தானம் பண்றார்,
அவரு அனிமல்ஸ் எந்த ஒரு எறும்பு கூட நான் வந்து துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறார். அவ்வளோ நல்ல மனுஷரா மாறிட்டார். அவர் பக்தியில மூழ்கிட்டார். அதுதான் வந்து நம்ம இந்த ஸ்டோரியில வந்து பாக்குறோம். இந்த ஸ்டோரி வந்து சைத்தன்ய சரிதாமிருத்தால நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு இந்த நிர்கிரந்தா அப்படிங்கிற ஒரு வேர்டுக்காக எக்ஸ்பிளனேஷனா இந்த ஸ்டோரி, நாரத முனியோட ஸ்டோரி, அசோசியேஷன் வித் பியோர் டிவோட்டி என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். இதோட நம்ம எண்ட் பண்ணிக்கலாம். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.